வருது மாதாஜி. ம். நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க பிரணந்தி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. சொல்லுங்க மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிतं येन तस्मै श्री गुरवे नमः. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம். வாய்ஸ் கேட்க மாட்டேங்குது. ஸ்ரீ சைத்தன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபக கதா மஹ்யம் ததாவதி स्वपदान्तिकम् वन्देऽहं श्रीरोग श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवं च श्रीरूपं साग्रजातं नगगण रघुनाथान्वितं सदजीवं साद्वैतं सावधूपं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगगणललिता श्रीनिकाचान्वितां च श्रीकृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्द राधा कान्द नमोऽस्तुते तप्त काञ्चन कौराङ्गी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसीते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धु एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ब्रह्मण्य देवाय ब्राह्मणहिताय च जगद्गिदाय कृष्णाय गोविन्द गोविन्दाय नमो नमः नमो नमः वदान्य कृष्णगुरैमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरतिविनां नमः गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः नमः विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनि निधि नामिने नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे पंचतत्त्वां कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवरार्धं भक्ताद्यं नमामि भक्तशक्तिकं जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம லெவல்ஸ் ஆஃப் நாலேஜ்ல இன்னைக்கு 4th பார்ட் இல்லையா ஆமா, பார்த்துட்டு இதுல வந்து 4வது அத்தியாயத்துல பார்த்துட்டு இருக்கோம். நேத்து எந்த ஸ்லோகத்துல முடிச்சோம்? இருக்கா ஞாபகம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. 4வது அத்தியாயம் 10 நினைக்கிறேன் மாதாஜி. 4வது அத்தியாயம் 10. ஆமா. சரி. அப்போ இன்னைக்கு 10 மாதாஜி. இல்ல நேத்து ஆரம்பிச்சது 10 நினைக்கிறேன். இன்னைக்கு ஆமா, ஒரு நிமிஷம் மாதாஜி. 29 படிக்கணுமா? பாருங்க.
29 30 29 நினைக்கிறேன். 29 படிக்கணும். படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. படிங்க. ஸ்கிரீன்ல எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க ஸ்லோகம். அபாலே ஜூத்வதி பிராமம் பிராணே அபாயம் ததாபரே பிராணாபா பகஹதி ருத்வா பிராணமாயாம பாராயணா அபரே நிதயாகாரா பிராணான பிராணேஷு ஜுங்கதி. ஹரே கிருஷ்ணா. சமாதியில் இருப்பதற்கு சுவாச கட்டுப்பட்டு பயிற்சிகளில் ஈடுபாடு கொண்டுள்ள சிலர் உட்சுவாசத்தில் வெளி சுவாசத்தை இயக்கத்தை வெளி சுவாசத்தில் உட்சுவாசத்தையும் இயக்கத்தை நிறுத்தி முறையை பயின்று இறுதியில் சுவாசத்தை முழுமையாக அடக்கி சமாதி நிலையில் ஈடுபடுகின்றனர். இதுவும் படிச்சிருக்கோம். உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொண்டு வெளி சுவாசத்தை யாகமாக அர்ப்பணிக்கின்றனர். அப்ப 30வது இருந்து படிக்கணும். 30 மாதாஜி. சர்வ ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வே அப்யேதே யஜ்ஜவிதோ யஜ்ஞசபித்மஷா யஜ்ஜசி ஷடாம் துர்த புஜா ஜாந்தி பிரக்ம சனாதனம். ஹரே கிருஷ்ணா. யாகத்தின் பொருளை அறிந்து செயல்படும் இவர்கள் அனைவரும் பாவ வேலைகளிலிருந்து தூய்மை பெற்று இத்தகைய யாகங்களின் பலன்களை அமுதமாக பருகி பரமனான நித்திய நிலையை நோக்கி முன்னேறுகிறார்கள். யாகத்தோட பர்பஸ் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க, இந்த யாகங்களை செய்யறாங்க. அதனால என்ன பண்றாங்க, வரக்கூடிய விளைவுகளை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஏற்கனவே பலவிதமான யாகங்களை பார்த்தோம். திரவிய யாகம், யாராவது சொல்றீங்களா என்னென்ன யாகம்னு சொல்லிட்டு? ஓகே. உரிமைகளை துறத்து வேதங்கள் அல்லது தத்துவ கொள்கைகளை படித்தல், யோக பயிற்சி ஆகியவற்றை பின்பற்றுகிறார்கள். அவங்களுடைய இங்க குறிக்கோள் என்னவா இருக்கு, புலன்களை கட்டுப்படுத்துவதாகும். ஜட இருப்பின் மூலம் காரணம் புலன் நுகர்ச்சி. இந்த ஜடத்துல யார் இருந்தாலும் அவங்களுடைய மூலம் என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, புலன் இன்பத்தை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதாவது கண்ணுக்கு இனிய விஷயங்களை பார்க்கணும், காதுக்கு சந்தோஷம் கொடுக்க விஷயங்களை கேட்கணும், பாட்டை கேட்கணும், மியூசிக், சினிமா, சாங்ஸ் கேட்கணும். அது மாதிரி இந்த புலனுகர்ச்சி செயல்ல தான் ஈடுபட்டிருக்காங்க இல்லையா? இந்த ஜடத்தோட தொடர்பு இருக்கிறதுனால ஜட புலன்களுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய செயல்கள், சுவையான உணவுகளை எங்க ஹோட்டல் திறந்து வச்சிருக்காங்க, அங்க புதுசா என்ன வெரைட்டி கிடைக்குது, அதை சில பேர் தேடி போவாங்க. என்ன புது கடை வந்திருக்கு, என்ன ஆடைகள் புதுசா டிசைன்ஸா வந்திருக்கு. அது மாதிரி சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிரேசியா இருப்பாங்க இல்லையா? தன்னுடைய புலன்களை சந்தோஷம் கொடுக்கணும், எங்க எது புதுசா நடந்தாலும் எந்த இடத்துல எது நல்லா இருக்கோ அதை அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. ஒருவன் புலன் நுகர்ச்சி தளத்தில் உள்ளவரை ஞானம், ஆனந்தம், வாழ்வு ஆகியவை பூரணமாக உள்ள நித்தியமான தளத்துக்கு உயர்வு பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. நீ இதனோட சம்பந்தம் வச்சுட்டு இருந்தா என்ன இருக்கு, உனக்கு மேல போறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு ராஜான்னு சொல்லிடுறாங்க. ஞானம் வேணும்னாலும், உண்மையான ஞானம், உண்மையான ஆனந்தம் வேணும்னு, இல்ல வாழ்வு பூரணம் அடையணும்னு என்ன பண்ணணும், இதுல இருந்து வெளியே வரணும். ஓகேங்களா? அந்த இதுதான் இம்பார்ட்டன்ட். இல்லைன்னா நீ ஜடத்தலத்திலே இருக்கிற, இங்க ஜடத்தலத்துல இருக்கிறதுனால உனக்கு இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஆன்மீக தலத்துக்கு போகணும்னா இதெல்லாம் வேணும். ஓகேவா? அந்த தலம் எப்படியாப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா நித்தியமானது. நீ இந்த உலகத்திலே இருந்து கூட அது பிரம்ம நிலையில வசிப்பதற்கு சமம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இது செய்யறதுனால இன்னொரு என்ன எஃபெக்ட்னு பாத்தீங்கன்னா, பாவ விளைவிலிருந்து விடுபட்டு தூய்மை பெற உதவுகிறது. நமக்கு பேசிக் பாத்தீங்கன்னா எந்த ப்ராசஸ் எடுத்தாலும் தூய்மைப்படுத்தல், பியூரிஃபிகேட்டரி ப்ராசஸ் இம்பார்ட்டன்ட். அப்பதான் நம்மளால பக்தி சரியா பண்ண முடியும். இல்லைன்னா அது கலங்கமாகுது பக்தி. தூய்மை அடைஞ்சாதான் கலப்படமற்ற பக்தி பெறுவோன்றத புரிஞ்சுக்கணும். ஓகேவா?
ஸோ தற்போதைய வாழ்வில் ஆனந்தமாக செல்வ செழிப்போடு வாழ்வது மட்டுமின்றி இறுதியில் அருவ பிரம்ம ஜோதியில் கலப்பதன் மூலமாகவோ பூரண புருஷோத்தமரான கிருஷ்ணருடன் உறவு கொள்வதன் மூலமாக இறைவனின் நித்திய லோகை அடைகிறார். ஸோ இந்த பக்தியை பண்றதுனால என்னெல்லாம் சைடு எஃபெக்ட் வருது பாருங்க. நமக்கு மெயின் எஃபெக்ட் என்னன்னா கடவுளுடைய லோகத்துக்கு போறோம். இங்க இருக்கும்போதே நம்ம தூய்மை அடைஞ்சு பிரம்மன் நிலையை அடைகிறோம். ஓகேவா? இங்க வாழும்போது ஆனந்தமாகவும் செல்வ செழிப்போடு வாழ்வோம். ஸோ இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்? இன்னொரு ஸ்டேட்மெண்ட், கிருஷ்ணரை கும்பிட்டா நமக்கு செல்வம் எல்லாம் இல்லாம போயிடும் அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க இல்லையா? சண்டை வரும்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. செல்வ செழிப்போட வாழலாம். ஓகேவா? ஆனந்தமாவும் வாழலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட். நாயம் லோகோ சத்ய யஜ்னஸ்ய குதோ இன்ய குரு சத்தம. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குரு வம்சத்தில் சிறந்தவனே, எவரும் யாகங்களின்றி இவ்வுலகிலோ இவ்வாழ்விலோ மகிழ்ச்சியுடன் வாழ முடியாது. மறு உலகை பற்றி என்ன கூற முடியும்? மாதாஜி லைவ் சிம்பிள் இருக்கா? அதை நீங்க பார்த்துட்டே இருங்க மாதாஜி. ஏன்னா நான் இருக்கு மொபைல் மாதாஜி. ஒரு நாள் என்ன ஆச்சு, நம்ம ஒரு சாப்டர் பண்ணும்போது 15 மினிட்ஸ் தான் போயிருக்கு மாதாஜி. அப்புறம் அது ரெக்கார்டிங்கும் இல்லை, ஒன்றும் இல்லை நமக்கு. ஓகே, அதை பார்த்துக்கோங்க. நமக்கே ஏதாவது ரெஃபரன்ஸ் வேணும்னா நம்ம நமக்கு ஹெல்ப் ஆகும். ஓகே மாதாஜி. ஸோ இங்க என்ன சொல்றாரு? யாருமே இந்த உலகத்துல சந்தோஷமா இருக்கணும்னா யாகம் செய்யாம இந்த உலகத்துலயும் சந்தோஷமா இருக்க முடியாது, மறு உலகத்துலயும் வந்து சந்தோஷமா இருக்க முடியாது அர்ஜுனான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. இந்த உலகத்துல வந்து அவன் எந்த உடலை வச்சிருந்தாலும் ஓகேவா, அவன் வந்து உண்மையான நிலையை வந்து பாத்தீங்கன்னா அறியாமையில தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ எப்பவுமே இந்த உடல் வந்து ஜட இயற்கையோட சம்பந்தம் வரும்போது என்ன ஆகுது? அதுக்கு மறதி வருது. அதனுடைய உண்மையான நிலையை தெரிஞ்சுக்க மாட்டேங்குது இல்லையா? அந்த மறதினாலதான் பலவிதமான துன்பங்கள் அனுபவிக்கிறான் இல்லையா? அவன் வந்து இந்த உடலை பெற்றிருக்கான்னு அதுக்கு காரணம் என்ன? போன ஜென்மத்தின் கர்மங்கள் இல்லையா? அது போன ஜென்மத்தில் செஞ்சிருக்கக்கூடிய கர்மங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு பாவங்களாலும் நாம் இந்த ஜட உலகில் வாழ்ந்து கொண்டுள்ளோம். அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். நான் வந்து தவறு பண்ணிட்டு தான் இங்க வந்திருக்கேன்றது யாருக்குமே புரிஞ்சுக்காம நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த பாவ வாழ்வே ஜட இருப்பில் நாம் உழல்வதற்கு காரணம். ஓகேவா? ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இதுல இருந்து எப்படி தப்பிச்சுக்கிறதுன்றத வந்து அவன் யோசிப்பான். அவன் தெரிஞ்சுக்கவும் மாட்டேன்றான், இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு வந்து முயற்சி பண்ண மாட்டேன்றான் இல்லையா? ஸோ இதுல இருந்து விடுபடணும்னா அதுக்கு என்ன வாய்ப்பு? வேதங்கள், அறம், பொருள், இன்பம், இறுதியில் துயரத்திலிருந்து முழுமையாக விடுபடுதல் என்னும் பாதையை சுட்டு காட்டுவதன் மூலம் தப்பிப்பதற்கு நமக்கு வாழ்க்கையே இல்லை. வேதங்கள் என்ன சொல்லுது? தர்ம, அர்த்த, காம, மோக்ஷ. இல்லையா? இதுக்கு அடுத்தது ஒண்ணு இருக்கு. அது என்ன இம்பார்ட்டன்ட் திங்னு பார்த்தீங்கன்னா பக்தி பண்ணணும் இல்லையா? அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? தர்ம பாதையில கடைபிடிச்சு பொருளாதாரத்தை வந்து அவன் என்ன பண்றான்? அதிகரிக்கிறான் இல்ல? அப்ப என்ன ஆகுது? வாழ்வாதார பிரச்சனைகளை தீர்வு காண்றான். யாகங்கள் செய்ய வேண்டியது நமக்கு கடமை. ஓகேவா? நமக்கு வேண்டிய அளவு உணவுப் பொருட்கள், பால் முதலியவற்றை வந்து நமக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவுதான் எடுத்துக்கணும். பட் இப்ப என்ன பண்றாங்க? எல்லாரும் ரிசர்வ் பண்றாங்க இல்லையா? அதனால அதனால தான் என்ன ஆகுது? பொருளாதார விலை வந்து அதிகமாகுது இல்லையா? ஸோ இப்ப வந்து பறவை எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இடத்துல தானியம் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன பண்ணும்? எவ்வளவு அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தான் சாப்பிட்டுட்டு அது கிளம்பி போயிடும். ஆனா மனுஷன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அவன் அதை சாப்பிட்டும் செய்வான், பேக் பண்ணி எடுக்கவும் செய்வான் இல்லையா? அந்த அளவுக்கு ஆசை பிடிச்சவன் இல்லையா? உடலின் தேவைகளை இப்படி வந்து பூர்த்தி செஞ்சுட்டு அடுத்தபடி புலன்களை வந்து திருப்திப்படுத்துறதுக்கு அவன் செய்யறான். ஸோ இந்த புலனுகர்ச்சி நிகழ்ச்சியை வந்து அனுபவிக்கிறதுக்கு கூட ஒரு ஒழுக்கம் இருக்குன்னு சொல்றாங்க. அதுதான் வந்து புனிதமான திருமண வாழ்வை. அதை வந்து சிபாரிசு வேதங்கள்ல செஞ்சிருக்கு. ஏன்னா அவன் ஒழுக்கமான ஆஹ் ஆஹ் செயலை ஈடுபடுத்துறோம். இல்லைன்னா என்ன பண்றா? தேவையில்லாத தகாத உறவுகளை வந்து ஆஹ்
வச்சுக்க கூடாதுன்றத வந்து இங்க இன்சிஸ்ட் பண்றாங்க. அதாவது நமக்கு வந்து ராமர் வாழ்ந்துட்டு போனாரு இல்ல, ஏகபத்தினி விரதத்தோட அத வந்து ஃபாலோ பண்ணணும். அவர் வந்து ஏற்கனவே முன்மாதிரியா வாழ்ந்துட்டு போனாங்க. யோசிச்சு பாருங்க, ராவணன் வந்து சீதா தேவிய கடத்திட்டு போயிட்டாங்க. ஓகேவா? அப்ப அவர் நினைச்சிருந்தா பல சீதா தேவிகள கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம். பட் இருந்தாலும் இல்லையா? அவர் என்ன பண்ணாரு? அந்த இதுல வந்து ஸ்ரத்தையா இருந்தார் இல்லையா? தான் வச்சிருந்த குறிக்கோள்ல வந்து எந்த பங்கம் வந்தாலும் சூர்பனக்கை கூட வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க டிஸ்டர்ப் பண்ணாங்க. அதில கூட அவர் டிஸ்டர்ப் ஆகவே இல்ல இல்லையா? எனக்கு உங்க மேல பிரியம் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது கூட அவர் அங்க வந்து டிஸ்டர்ப் ஆகல. ஸோ அந்த ஏகபத்தினி விரதத்தில வந்து தான் வந்து கடைப்பிடிச்சார். தானும் கடைப்பிடிச்சாரு. நமக்கு வந்து முன்மாதிரியா இருந்துட்டும் போனாரு. ஸோ அதில வந்து ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ இது மாரிலாம் ஃபாலோ பண்ணிட்டு பக்குவ நிலையை அடையறாங்க. அடுத்தது என்ன பண்றாங்க? வேதங்களில் சொல்லியிருக்க யாகங்கள வந்து ஆ விருப்ப யாகங்கள் வந்து ஒருத்தனுக்கு விருப்பம் இருக்கோ, இல்லையோ அவன் வந்து செய்யணும். இல்லையா? எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யணும். வேறு உடல் மற்றும் வேறு உலகத்தை பற்றி என்ன சொல்வது? பல்வேறு சொர்க்கலோகங்கள், பௌதீக சுகங்கள் பல்வேறு தரத்தில் உள்ளன. யாகங்கள் செய்வதில் ஈடுபட்டோருக்கு அவ்வள அவ்வெல்லா லோகங்களில் அளவிட முடியாத சுகங்கள் உள்ளன. ஆனால் மனிதனால் அடையக்கூடிய மகிழ்ச்சியோ உயர்ந்தது. ஆ இப்ப வந்து இங்க வந்து மாது எல்லாம் இருக்கு இல்லையா? ஆ அதெல்லாம் வந்து குடிக்கிறான் இல்லையா? அனுபவிக்கிறான். அதே மாரி மேல் லோகத்துக்கு போக போக அழகான பெண்கள் இருக்காங்க. அப்ப வந்து அங்கேயும் அத அனுபவிக்கிறான். சோம ரசத்தையும் குடிச்சிட்டு வாழ்ந்துட்டு வரான். உயர்ந்த லோகத்துக்கு போனாலும். ஓகேவா? ஸோ அது இல்லாம உண்மையான ஆனந்தம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அ கிருஷ்ணருடைய லோகத்துக்கு போறது தான் உண்மையான ஆனந்தம். ஓகேவா? ஸோ இந்த உலகத்துல இருக்க வரையும் பிரச்சனைகள் இருக்கும். எல்லாருக்குமே பிரச்சனை. ஸோ இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாருக்கும் தீர்வு ஒண்ணே ஒண்ணு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண உணர்வு. அதுதான் வந்து அந்த கிருஷ்ண உணர்வு எடுத்துட்டா நம்மளுடைய அடிப்படை பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போயிடும்னு சொல்லிட்டு சொல்றார். ஹரே கிருஷ்ணா. एवं बहुविधा यज्ञा विदधा ब्रह्मणो मुखे कर्मजान् वित्तिदान् सर्वान् एवं ज्ञात्वा विमोक्ष्यसे. हरे कृष्ण. பலதரப்பட்ட ஹரே கிருஷ்ணா. இந்த யாகங்கள் அனைத்தும் வேதங்களில் அங்கீகரிக்கப்பட்டவை. இவை பல்வேறு விதமான செயல்களிலிருந்து பிறந்தவை. இவற்றை இவ்விதமாக அறிவதால் நீ முக்தி அடைவாய். ஸோ வேதங்கள்லயே வந்து பார்த்தீங்கன்னா, பலவேறு யாகங்கள சொல்லியிருக்காங்க. ஏன்பா பலவேறு யாகங்கள சொல்லியிருக்காங்கன்னா, இந்த உலகத்துல பலவிதமான மனிதர்கள், பலவிதமான ஞானத்தோட இருக்காங்கல்ல. யாரால எத செய்ய முடியுமோ அத செஞ்சுக்கிறது. ஓகேவா? ஸோ இதை அ இதெல்லாம் நீ இவ்விதமாக அறிவதால் நீ முக்தி அடைவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. இந்த யாகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, எப்படியெல்லாம் பண்ணலாம்? உடலினாலும் பண்ணலாம், மனசினாலும் பண்ணலாம், புத்தியினாலும் செய்யப்படும் விதத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஆனால் அனைத்தும் இறுதியில் உடலிலிருந்து முக்தியை கொடுப்பதற்கானவையே. இது தற்போது இறைவனின் திருவாயால் இங்கே உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஸோ பல வகைகள் இருக்கு. பல தரப்பட்ட மனிதர்களுக்கு இருக்கு. பலவிதமாவும் பண்ணலாம். மனசளவுல வச்சுட்டும் பண்ணலாம். ஆ உடல் அளவும் பண்ணலாம், புத்தி அளவிலும் பண்ணலாம். ஆனா இது என்னுடைய பலன் என்ன? முக்திய கொடுக்கிறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இதெல்லாம் யார் சொல்லியிருக்காங்க? கடவுளே தன்னுடைய தாமரை திருவாயால சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. प्रेयान् द्रव्यमयात् यज्ञोऽस्नाय यज्ञे परन्दभ सर्वं कर्माखिलं पार्थ यज्ञान परिसमप्याब्दे. हरे कृष्णा. எதிரிகளை தவிக்க செய்பவனே, ஞான யாகம் பொருள்களை யாகம் செய்வதை விட சிறந்தது. பிருதாவின் மகனே, அது மட்டுமின்றி எல்லா செயல்களின் யாகமும் தெய்வீக ஞானத்திலே முற்று பெறுகின்றன. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா, பொருள் யாகத்தை விட சிறந்தது வந்து ஞான யாகம் இல்லையா? ஸோ பொருளை வச்சுட்டு செய்யறத விட ஞானத்தை வச்சு செய்யறது சிறந்தது. ஓகே. இது எல்லாம் செய்யறது எங்க போய் முடியுது? இதனுடைய பலனை தெய்வீக ஞானத்திலே முற்று பெறுகின்றதுன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து பிருதாவின் மகனான அர்ஜுனனுக்கு சொல்றார். ஓகேவா? ஸோ இந்த ஞானத்தை செய்யறதுனால என்ன ஆகுது உனக்கு?
மெயினா பௌதீக துன்பத்துல இருந்து விடுபடுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இது வந்து முழு முதற் கடவுளுக்கு வந்து அன்பு தொண்டு செய்யறது. நம்மளுடைய கடமை என்ன? நம்ம எல்லாருடைய நித்திய சேவகர்கள். நம்மளோட கடமை என்ன? அவரை வந்து திருப்திப்படுத்துறது இல்லையா? அவரை திருப்திப்படுத்தினா நமக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன வருது? சந்தோஷம் வருது. ஓகே. இந்த மாதிரி யாகங்களை ஒருத்தன் வந்து புரிஞ்சுக்கிறது வந்து இம்பார்ட்டன்ட். இது ஒரு அனைத்திலும் ஒரு ரகசியம் உண்டுன்னு சொல்லிட்டு சொல்றார். அவனுடைய நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி அவன் சில செயல்களை செய்யறான் இல்லையா? சில சமயங்களில் ஒவ்வொரு உருவங்களை ஏற்கின்றான். ஒருவனது நம்பிக்கை திவ்ய ஞானத்தின் நிலையை அடையும் போது உடைமைகளை தியாகம் செய்பவனை விட முன்னேறியவனாக கருதப்படுகின்றான். ஸோ திவ்யமான ஞானத்தை தெரிஞ்சுக்கிறது. திவ்யமான ஞானம்னு என்ன? பகவான் கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுள். அவர் தான் வந்து சிறந்தவர், உயர்ந்தவர். அவருக்கு சமமானவர் யாரும் இல்லை இல்லையா? அவர் தான் அனாதி ராதே கோவிந்தான்னு தெரிஞ்சுக்கிறது தான் உண்மையான திவ்யமான ஞானம் இல்லையா? ஸோ ஆன்மீக நன்மைகளை அளிப்பது இல்லை. அந்த நிலைக்கு போயிட்டோன்னு வச்சுக்கோங்க. ஏனெனில் ஞானமின்றி ஜட நிலையிலிருந்து செய்யப்படும் யாகங்கள் ஆன்மீக நன்மைகளை அளிப்பது இல்லை. ஸோ இதுக்கு இம்பார்ட்டன்ட் என்ன? ஞானத்தோட செய்யணும் இல்லையா? ஸோ ஏனோ தானோ செஞ்சாலும் அதுல வந்து வேஸ்ட். உண்மையான ஞானம் வந்து உன்னத கிருஷ்ண நிலை உணர்வில் முற்று பெறுகின்றது. ஞானம் இல்லாம வெறுமனே செயல்களா பௌதிக செயல்களே இருக்கும்போது திவ்ய ஞானத்துக்கு உயர்த்தப்படும் போது இச்செயல்கள் அனைத்தும் ஆன்மீக தளத்தை அடைகின்றன. ஓகேவா? உணர்வின்றி வேறுபாடுகளுக்கு ஏற்ப யாகங்கள் சில சமயங்களில் கர்ம காண்ட பல நோக்கு செயல்களாய் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சில சமயத்துல ஞான காண்டம் உண்மையான ஆய்வு ஞானம் என்று அறியப்படுகின்ற ஞானத்தை நோக்கமாக கொள்வதே சிறந்ததாகும். ஸோ நீ வந்து ஞானம் இல்லாம ஏதாவது ஒரு யாகத்தை செஞ்சேன்னு வச்சுக்கோங்க, அது என்ன சொல்றாங்க? கர்ம காண்டான்னு சொல்றாங்க. பல நோக்கு செயல்கள். எனக்கு இது வேணும், எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விநாயகர் பூஜை பண்றதோ ஏதோ ஒண்ணு பண்றது இல்லையா? ஆஹ் அது வந்து பல நோக்கு செயல்கள் கர்ம காண்டம். அது வந்து அதை விட எது சிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஞானத்தை வச்சு செய்யறது தான் சிறந்தது. ஸோ உண்மையான திவ்ய ஞானத்தை நம்ம அடையறதுக்கு முயற்சி பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. तद्वित्ति प्रणिपादेन परिप्रश्नेन सेवया उपदेश इच्छन्ति दे इज्ञानं इज्ञानिनस्तत्त्वदर्शिनः. हरे இது कृष्णा. வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹரே கிருஷ்ணா. தத்விதி பிரணிபாத்தேன அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக குரு கிட்ட வந்து நீ போகணும். ஓகேவா? அவர்கிட்ட போயிட்டு என்ன பண்ணணும்? உண்மையை அறியறதுக்கு வந்து முயற்சி செய்யணும். எப்படி அறியணும் நீ பார்த்தீங்கன்னா அடக்கத்துடன் அவரோட கேள்வி கேட்கணும். அவருக்கு வந்து தொண்டு செய்யணும். உண்மை அவங்கெல்லாம் எப்படியேப்பட்டவங்கன்னு பார்த்தீங்கன்னா உண்மையை கண்டவர்கள். அதனால தன்னுரிமை பெற்ற ஆத்மாக்களாக இருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஞானத்தை கொடுப்பாரு. அது இந்த ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். தத்விதி ஹரே கிருஷ்ணா. தத்விதி பிரணிபாத்தேன பரிபஷ்னேன சேவையா உபதேசந்தி ஏ ஞானம் ஞானினஸ் தத்துவ தர்ஷினக. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அவங்களுடைய நாலேஜ் டெஸ்ட் பண்றதுக்கோசம் சில கேள்விகளை கேட்கக்கூடாது. நமக்கு புரியலன்னு சொல்லிட்டு எப்படி கேட்கணும்? பணிவோட கேட்கணும். பணிவோட கேட்கறது மாத்திரம் இல்லாம அவருக்கு சேவையே செய்யணும். இந்த பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஏற்கனவே அவங்க எல்லாம் வந்து தன்னை உணர்ந்த நிலையில இருக்காங்க. அதனால அவங்களுக்கு இதெல்லாம் வந்து பிரச்சனையா இருக்காது. அவங்க தெரிஞ்ச ஞானத்தை அவங்க கொடுப்பாங்க. ஓகேவா? இந்த பாதை வந்து கொஞ்சம் கடினமானது தான். ஓகேவா? ஸோ அதனால குரு சீட பரம்பரையிலேருந்து நம்ம கேட்டுக்கிறது பெஸ்ட்டு. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை வந்து வந்து நம்ம அப்ரோச் பண்ணி கேட்கணும். ஓகேவா? அப்பதான் வந்து நமக்கு வந்து அ சிறந்த ஞானம் கிடைக்கும். யார் ஒருத்தர் வந்து குரு சீட பரம்பரையில இருக்கக்கூடிய கொள்கைகளை ஃபாலோ பண்ணலையோ அவங்க அந்த பரம்பரையை சேர்ந்தவங்க அல்லன்றதை தெரிஞ்சுக்கணும். ஸோ சீட பரம்பரை மூலயமா இப்போ நம்மளே எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நம்மளோட பகவத்கீதையில ஃப்ரண்ட் பேஜ்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் கிருஷ்ணர் வந்து யாருக்கு உபதேசிக்கிறாரு? பிரம்மா. பிரம்மா வந்து பார்த்தீங்கன்னா நாரதருக்கு சொல்றார். நாரதர் வேதவியாசருக்கு சொல்றார் இல்லையா? ஸோ இப்படிதான் நம்மளுடைய சங்கிலி தொடர் வந்து மாத்தி மாத்தி வந்துட்டு இருக்குது.
இது எப்ப இருந்துச்சோ அப்பதான் வந்து கிருஷ்ணரே தானா வந்து அர்ஜுனனுக்கு சொல்றாரு. ஓகேவா? ஸோ இதுல இருந்து நம்ம போலிகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். போலிகள் கிட்ட வந்து போகக்கூடாது. ஓகேவா? போலிகள் கிட்ட இருந்து நம்ம உண்மையை தெரிஞ்சுக்க முடியாது. ஓகே. பாகவதத்துல இதுக்கு ரிலேட்டடா 6.3.19 என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். தர்மம் து சாக்ஷாத் பகவத் பிரணித்தம். தர்மத்தின் பாதையை பகவானால் நேரடியாக பிரகடனம் படுத்துவதாகும். எனவே மனக்கற்பனைகளோ வரட்டு விவாதங்களோ ஒருவனை நல்வழிக்கு கொண்டு வர முடியாது. ஸோ மனக்கற்பனாலோ ஒரு விஷயங்களை யூகிச்சோ வரட்டு விவாதங்களோ ஒருத்தன் வந்து உண்மையான ஞானத்தை புரிஞ்சிக்க முடியாது. ஓகேவா? ஞானத்தை வளர்க்கும் புத்தகங்கள் கூட தானாக சுதந்திரமாக படிப்பதன் மூலம் எவரும் ஆன்மீக வாழ்வில் முன்னேற முடியாது. ஸோ புத்தகத்தை வச்சும் முன்னேற முடியாதுன்னு சொல்றாங்க. ஸோ ஞானத்தை அடையணும்னா ஒரே வழி என்ன? நேர்மையான ஆன்மீக குருவை வந்து அணுகணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அவர்கிட்ட வந்து பூரண சரணாகதியுடன் வந்து ஏற்கணும். பூரண சரணாகதி அடையணும். அப்புறம் அங்க வந்து பொய் கர்வங்களை வந்து நீக்கிவிட்டு கீழ்நிலை சேவகனாக அவருக்கு தொண்டாற்ற மனப்பான்மை நமக்கு இருக்கணும். அப்படி இருந்தாதான் அவரால் என்ன முடியும்? ரகசியத்தெல்லாம் நமக்கு அளிக்க முடியும். கேள்வி கேட்குறியா? பணிவோட கேளுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அது வந்து நமக்கு உதவும். ஓகேவா? இங்க பணிவு வந்து இல்லைன்னு வச்சுக்கோவேன், கேள்விகள் எந்த பலனும் கிடைக்காது. நீ என்னதான் கேள்வி கேட்டாலும் உனக்கு பலன் கிடைக்காது. ஓகே. ஸோ அப்புறம் அவர் வைக்கக்கூடிய சின்ன சின்ன பரீட்சையில வந்து நீங்க பார்த்தீங்கன்னா, வெற்றி பெறக்கூடிய இருக்கணும்னு சொல்றாங்க. சீடனின் நேர்மையான ஆவலை காணும் ஆன்மீக குரு அ அவருக்கு என்னன்னாலும் சொல்லிக் கொடுப்பார். அவன் நேர்மைய பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் எல்லா விதமான விஷயங்கள வந்து சொல்லிக் குடுக்குறாரு. இப்பதத்தில் குருட்டுத்தனமான பின்பற்றுவதும், குதர்க்கமாக கேள்வி கேட்பதும் கண்டிக்கப்பட்டுள்ளன. ஓகேவா? குருட்டான் போக்குல யாரோ ஒருத்தர வந்து நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. நம்ம ஒருத்தர குருவை ஏற்கறதுக்கு முன்னாடி, நம்ம வந்து அவர அப்சர்வ் பண்ணணும். அவர் வேதங்கள்ல சொல்லியிருக்கிறது பின்பற்றாரா? செய்றாரா? இல்ல வேதங்களுக்கு புறம்பான விஷயங்கள செய்றாரா? சில பேர் நம்மலாம் பார்க்குறோம் இல்லையா? பெயருக்கு வந்து நான் குரு அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஆனா செய்றது எல்லா விதமான பௌதீக பற்றுதலோடு தான் செய்றாங்க. நம்ம ஒரு பிக்சர் பார்த்துருக்கோம் இல்லையா? ஒரு சன்னியாசி மாதிரி இருப்பாரு. அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாரு? ஃபோன வச்சு பேசிட்டு இருப்பாரு. அ சிகரெட் புடிச்சிட்டு இருப்பாரு. சன்னியாசி ஆன பிறகு உலக பற்றுதல் அவருக்கு இருக்கக்கூடாது. பௌதீக சம்பந்தம் இருக்கக்கூடாது. புலனுணர்ச்சி விஷயத்து மேல ஈடுபட்டிருக்காரு. அவருக்கு அதுல இன்னும் விருப்பம் இருக்கிறதுனால தான் என்ன பண்றாரு அவரு? அந்த பீடி சிகரெட் பிடிச்சிட்டு இருக்காரு. இல்லையா? அதுக்கு அடுத்தது ஜனங்களோட தொடர்பு இருக்கக்கூடாது. அதெல்லாம் வச்சுட்டு இருக்காரு. ஓகேவா? ஸோ நம்ம போலிகள பார்த்துட்டு ஏமாறக்கூடாது. ஓகே. குதர்க்கமான விஷயங்கள கேட்கக்கூடாது. நான் வந்து கிரேட்டுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஞானத்த தெரிவிக்கிறதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ எனவே மாணவன் அடக்கத்துடன் எப்போதும் தொண்டு செய்ய தயாராக இருக்கும்போது ஞானத்தின் பரிமாற்றம் கேள்வியும் பக்குவம் அடைகிறது. தொண்டு செய்யணுன்ற அந்த மனப்பான்மை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து கேள்விகளும் வந்து சிறந்ததாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. यज्ञात्वा न पुनर्मोगम् एवं यास्यसि पाण्डव येन भूतानि शेषाणि त्रस्यस्यात्म मन्यदो मयि. हरे कृष्ण. இவ்வாறு தன் தன்னுணர்வடைந்த ஆத்மாவிடமிருந்து உண்மை ஞானத்தை பெற்ற பின் நீ மீண்டும் மயக்கத்தில் விழமாட்டாய். ஏனெனில் இந்த ஞானத்தின் மூலம் எல்லா உயிரினங்களும் பரமனின் பாகமாக வேறு விதமாக கூறினால் என்னுடையதாக நீ காண்பாய். ஸோ இது என்ன சொல்றாரு? உண்மையான ஞானத்தை பிறந்த பிறகு என்ன ஆகுது? அவன் வந்து தன்னுணர்வு அடைந்த ஆத்மா ஆகுறான். ஸோ உண்மையை தெரிஞ்ச பிறகு அவனை என்ன ஆக மாட்டான்? மறுபடியும் மயக்கத்துல விழ மாட்டான். ஓகேவா? ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? அப்படி உண்மையான ஞானம்னா என்னன்னா, எல்லா ஜீவராசிக்குள்ளேயும் யார பார்க்கறது? பரமாத்மா பார்க்கறது தான் உண்மையான ஞானம். ஓகேவா? ஸோ அத சிம்பிளா சொல்றார். எல்லாரும் என்னது அப்படி நீ பார்ப்பேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றார். ஓகேவா? ஒரு எறும்ப பார்த்தாலும் சரி, அதாவது நம்ம பார்த்தோம் இல்லையா ஒரு ஸ்டோரியில, ஒரு ஹண்டர் இருப்பாரு. வேற வேரன். அவன் வந்து பார்த்தீங்கன்னா, பேரு
மிருகாரி. அவன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான், எல்லா மிருகங்களை வந்து கொன்னுட்டு இருப்பான் இல்லையா? எப்படி கொல்லுவான்னு பார்த்தீங்கன்னா, யூசுவலா எல்லா வேட்டைக்காரர்களும் ஒரு அம்பை விடுவாங்க, அதை கொல்லுவாங்க, சுட்டு பூசிப்பாங்க இல்லையா? இவன் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பான், அது துடி துடித்து சாகிறத வந்து பார்த்து பாதி பாதி உயிரை சாவடிப்பான், பாதி உயிரை சாகடிக்காம அதை துடித்து துடித்து இருக்கிறத பார்த்துட்டு அனுபவிப்பான் இல்லையா? இது ஒரு நாள் நாரதர் முனி அந்த பக்கம் வரும்போது, ஏன்டா இப்படி பண்ற, ஒன்னு சாவடிச்சிட்டு இல்ல சாவடிக்காம இரு, இது ரெண்டும் இல்லாம இப்படி பண்ணிட்டு இருக்கியேடான்னு அப்படின்னு கேட்கும்போது, ஆஹ் அப்போதான் அவனுக்கு வந்து ஒரு தூய பக்தரோட சவகாசம் வந்ததுனால தான் செய்யறது தவறுன்றத வந்து புரிஞ்சுக்கிறார். ஓகேவா? புரிஞ்சுட்டு அந்த ச விட்டுர்றார். நான் என்னுடைய வாழ்வாதாரத்துக்கோசம் நான் செய்றேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து வாதம் பண்ணுவார். இல்ல, இல்ல நீ என்ன பண்ணு, நான் உனக்கு என்ன உனக்கு சாப்பாடு அதுக்கோசம் தானே நீ இத வந்து பண்ணிட்டுருக்க. நான் ஒண்ணு சொல்றேன் நீ செய்யி. இதெல்லாம் விட்டுட்டு நான் சொல்ற மந்திரத்த நீ உட்காந்து ஜெபம் பண்ணு. உனக்கு தேவையான விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா அங்க வரும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சரி இவரும் அத நம்பிட்டு என்ன பண்றாரு, இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அங்க பக்கத்துல இருக்க அ வில்லேஜ்ல இருக்கக்கூடிய மனிதர்கள், கிராமத்து வாசிகள்லாம் என்ன பண்றாங்க, அவனுக்கு தேவையான உணவுகள, தானியங்கள் எல்லாத்தையும் காய்கறிகள் எல்லாத்தையும் வந்து குடுக்குறாங்க. அவங்க 2 பேர் தான் இருக்கிறது கணவன், மனைவி. பட் பார்த்தீங்கன்னா, நெறைய விஷயங்கள், நெறைய அளவுக்கு பலவிதமான ஆ காய்கறிகள்லாம் அவங்க வீட்டுக்கு வருது. ஓகேங்களா? ஸோ, அப்ப அவன் புரிஞ்சுகிட்டு அதுக்கு பிறகு பண்றதே இல்ல. சரி ஒரு நாள் என்ன பண்ணுவாரு, மறுபடியும் எப்படிதான் இருக்கான் இவன், பார்க்கலான்னு சொல்லிட்டு, இந்த மிருகாரி பார்க்கலான்னு சொல்லிட்டு வராரு. பார்த்தா தூரத்துல இருந்து நம்மளுடைய குரு வராருன்னு இத பார்த்துட்டு அவரு போறாரு. போம்போது எப்படி போறாருன்னா, தாண்டி தாண்டி போறாரு. என்ன எறும்பு நடந்து போயிட்டுருக்குதாம். அந்த எறும்ப கூட வந்து நான் துன்புறுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நெனைக்கிறார். ஸோ இந்த ஒரு வேடன் என்ன பார்க்குறான், எல்லா விஷயத்திலயும் ஜீவராசிகள் அதுக்கு உயிர் இருக்கு, அதுக்குள்ள பரமாத்மா இருக்குன்றத ஞானத்த வந்து அவன் பெற்றிருக்கிறான். அத பார்த்தோனே நாரதர் முனிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகும். ஓகேவா? ஸோ அவனுடைய பார்வை வேறு விதமாக கூறினால், "என்னுடையதாக நீ காண்பாய்." அததான் அவரு சொல்றார். ஓகேவா? ஸோ ஸோ எல்லாத்துலயும் வந்து பரமாத்மாவ பார்க்கறதுக்குரிய பக்குவம் அவனுக்கு வந்திருக்கு. ஓகேவா? ஓகே. ஸோ உள்ளதை உள்ளபடி பார்க்கக்கூடிய பக்குவம் இந்த வேடனுக்கு வந்திருக்கு. அது மாதிரி எல்லாரும் உயர்ந்த நிலைக்கு நம்மளும் போணும். ஆத்ம ஞானம் அடையணும். ஓகேவா? ஸோ எல்லா ஜீவன்களும் கிருஷ்ணருடைய அம்சங்களேன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? மாயான்னா இல்லை. இது. ஓகேவா? ஸோ இல்லாதத வந்து நம்ம இருக்கிற மாரி நெனச்சுக்கிறோம். இல்லையா? அதுதான் வாழ்க்கையில பிரச்சனை. கிருஷ்ணரிடம் நமக்கு ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை. கிருஷ்ணர் மிக சிறந்த வரலாற்று நபர். அருவமான பிரம்மன, பூரண சக்தியும் என்றெல்லாம் சிலர் எண்ணுகின்றனர். உண்மையில் பகவத்கீதையில் சொல்லப்பட்டுள்ளது ஆ போ சொல்லப்பட்டது போலவே கிருஷ்ணரின் உடலிலிருந்து வரும் ஒளியே பிரம்மமாகும். பரமபுருஷ பகவானின் கிருஷ்ணரே எல்லாவற்றிற்கும் காரணமானவர். பிரம்ம சமிதையில் கிருஷ்ணரே எல்லா காரணங்களுக்கு காரணமான பரமபுருஷ பகவான் என்பது தெளிவாக கூறப்பட்டுள்ளது. லட்சக்கணக்கான அவதாரங்களும் அவரின் பல்வேறு விரிவுகளே. அது போலவே ஜீவன்களும் கிருஷ்ணரின் விரிவுகளே. ஓகேங்களா? ஸோ இங்க இந்த இதுவரையும் படிச்சதுல என்ன சொல்லியிருக்காரு, எல்லாம் அவர்தான் இல்லையா? அவர் இல்லாம எதுவுமே இல்ல. ஓகேவா? அவர் நம்ம செஞ்சு எதுவுமே அவருக்கு ஆக வேண்டிய விஷயமே இல்ல. ஏன்னா அவர் முழுமையா இருக்காரு. சிறந்த வரலாற்று மிக்க நபரா இருக்காரு. அவர்தான் பிரம்மன். அவர்தான் வந்து பரமாத்மா, பகவான், பூரண சத்தியம் இல்லையா? இதெல்லாம் தான் நம்ம படிச்சிருக்கோம். இல்லையா? அவர்கிட்ட இருந்து வரக்கூடிய விரிவங்கங்கள் தான் பல அவதாரங்கள். இல்லையா? அவர் எல்லையற்ற அவதாரங்கள் எடுத்திருக்காரு. அதிலிருந்து வந்த பிரிஞ்ச ஜீவராசிகளும் நம்ம தான். ஓகேவா? அவர்கிட்ட இருந்து பல விரிவங்கள் வந்தா கூட அவர் வந்து என்ன பண்றாரு, என்னைக்குமே வந்து குறையறது இல்ல. அவர் தனித்தத்துவத்த வந்து அவரு ஆ இழக்கிறதே இல்லன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா மாயாவாதிகள் வந்து இத தவறா புரிஞ்சுக்கிறாங்க. இத்தகைய எண்ணம் ஜட ரீதியிலான ஒரு பொருளை பல்வேறு பின்னங்களா பிரிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும்? குறைஞ்சு போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நம்ம கேக் வாங்கிட்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன், கட் பண்ணி பீசஸா பண்றோம். அப்ப அது என்ன ஆகும்? குறையுமா? அப்படியே இருக்குமா மாதாஜி, பிரபுஜி? குறையும். குறையும் இல்லையா? பட் கிருஷ்ணர் அப்படி இல்ல.
அவர் எப்படி இருந்தாரோ அப்படியே தான் இருக்கிறாரு. அவர் தன்னுடைய தனித்தன்மையை வந்து என்னைக்குமே வந்து இழக்கிறது இல்லை. ஓகேவா? ஆனால் பூரணம் என்றால் ஒன்றுடன் ஒன்றை சேர்த்தாலும் ஒன்று ஒன்று, ஒன்றிலிருந்து ஒன்றை நீக்கினாலும் ஒன்றே என்பதை மாயாவதிகள் புரிந்து கொள்ள தவறுகின்றன. அதுவே பூரண உலகின் நியதியாகும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. அவர் பூரணமானவர். ஓகே. பூர்ணத்தின் விஞ்ஞானத்தால் நமக்கு போதிய அறிவு இல்லாததால் நாம் தற்போது மாயையிலால் மயக்கப்பட்டுள்ளோம். எனவே நாம் கிருஷ்ணரிடமிருந்து வேறுபட்டவர்களாக நினைக்கின்றோம். கிருஷ்ணரின் பிரிந்த பகுதிகளே என்ற போதிலும் நாம் அவரிடம் இருந்து வேறுபட்டவர்கள் அல்ல. அவருடைய பகுதி தான், நம்ம பின்ன பகுதி. அப்படி இருக்கனால பகுதி தானேன்னு சொல்லிட்டு அவருக்கு நமக்கு வித்தியாசம் இல்லை. நம்ம வந்து அவருக்கு உரியவர்கள், அவருடையவர்கள். ஓகேவா? உயிரினங்களில் உடலில் உள்ள வேறுபாடுகளை மாயையை நாம் அனைவரும் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக உள்ளோம். ஓகேவா? கிருஷ்ணருடன் நித்தியமான ஆன்மீக உறவை விட உறவினர்களுடனான தனது தற்காலிகமான உடல் சம்பந்தமான உறவை மிக முக்கியமானதாக அர்ஜுனன் எண்ணியதற்கு காரணம் என்ன? மாயை. ஸோ இந்த உறவு வந்து பார்த்தீங்கன்னா 2 வகை இருக்கு. ஒன்று நித்தியமான உறவு, ஒன்னொன்று தற்காலிகமான இந்த பௌதிக பந்தங்கள்ல இருக்கக்கூடிய உறவு. ஸோ அறியாமையில் இருக்கிறதுனால அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? தன்னுடைய உறவினர்களோடு இருக்கிற உறவு தான் வந்து பெருசுன்னு நினைச்சிட்டு இருக்கான். இப்போ வந்து ஆத்ம ஞானம் கிடைச்ச பிறகு அவ வந்து தெளிவடைகிறான் இல்லையா? அது மாதிரி நம்மளும் தெளிவடையணும். இன்னும் அப்படியே நினைச்சிட்டே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நம்ம மாயையில இருக்கோன்றது அர்த்தம். ஸோ பரமனின் தனிப்பட்ட அம்சங்களான உயிர் வாழிகளுக்கு சில கடமைகள் உண்டு இல்லையா? ஒவ்வொருத்துக்கும் வந்து ஒரு ஒரு கடமைகள் இருக்கு. நினைவு கெட்டாத காலத்திலிருந்து இந்த கடமையை மறந்துள்ள காரணத்தால், ஸோ என்ன அந்த கடமை? எதை மறந்துட்டாங்க? நானும் வந்து கடவுளுடைய அங்கத்துணுக்கு, அதை தெரிஞ்சுக்கணும். நான் வந்து அவனுடைய சேவைகன், அதுதான் நம்மளுடைய கடமை. ஸோ அதை மறந்துட்டதுனால எப்படி மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்கா? மனிதர்கள், மிருகங்கள், தேவர்கள், பற்பல உடல்களில் அவர்கள் தங்கி உள்ளனர். பகவானுடைய திவ்யமான அன்பு தொண்டினை மறந்துள்ளதால் இத்தகைய உடல் வேறுபாடுகள் எழுகின்றன. அவன் என்ன பண்றான்? அவன் ஜென்ம கர்மங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற மாதிரி ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்பு மாறிட்டே இருக்கிறா. ஓகேவா? அதே கிருஷ்ண உணர்வுல வந்துட்டா கிருஷ்ணருக்கு அன்பு தொண்டு செஞ்சுட்டு இருக்கான். ஓகேவா? ஸோ மயக்கத்திலிருந்து ஒருத்தன் இமீடியட்டா வெளியே வரணும் இல்லையா? அதுக்கு இந்த தூய ஞானத்தை அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவிடம் இருந்து மட்டுமே அடைய முடியும். இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தூய ஞானம் பெறணும். யார்கிட்ட இருந்து பெறணும்? அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக பரம்பரையில இருந்து தான் கிடைக்கணும். அவர்கிட்ட இருந்து வாங்கினாதான் நம்மளும் வந்து அந்த பரம்பரையில இணைய முடியும் இல்லையா? ஓகே. அப்புறம் இன்னொரு பாயிண்ட், ஆத்மா என்னைக்கும் பரமாத்மாக்கு சமமாகாது. நம்ம நேத்து பார்த்தோம் இல்லையா? அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. ஆனா மாயாவதிகள் என்ன நினைக்கிறாங்க? சமம்னு நினைக்கிறாங்க இல்லையா? உன்னத ஆத்மாவான கிருஷ்ணரே எல்லா உயிர்களிலையும் பாதுகாப்பவர். அப்பாதுகாப்பின் கைவிட்ட உயிர்வாழிகள் பௌதிக சக்தினால் மயக்கப்பட்டு தம்மை தனிப்பட்டவர்களாக கற்பனை செய்கின்றன. இவற்றை அறிவதே பக்குவமான ஞானம். பக்குவமான ஞானம்னா என்ன? அவர் தான் நம்மளை காப்பாத்துக்கிறாரு. யார் வந்து அந்த ஞாபகத்தை மறந்துடுறாங்களோ, தன்னுடைய அடையாளங்களை வந்து தெரிஞ்சுக்காம இருக்காங்களோ, அவங்க வந்து கிருஷ்ணருக்கும் தனக்கும் இருக்கிற சம்பந்தத்தை வந்து மறந்துடுறாங்க. ஓகேவா? ஸோ மயங்கிய நிலையில் இந்த ஆத்மாக்கள் வந்து இருக்கிறாங்க. ஓகே. அவர்கள் முக்தியின் பாதையில் உள்ளவர்களாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து என்ன பண்றாங்க? முக்தி நிலையில இருக்காங்க. அதுதான் வந்து பாகவதம் 2.10.6 சொல்லியிருக்காங்க. முக்தி ஹித்வான் யதா ரூபம் ஸ்வரூபேன வஸ்திதி. முக்தி என்றால் கிருஷ்ணரின் நித்திய சேவகன் என்னும் தனது ஸ்வரூபத்தில் நிலைப்பட்டிருக்கிறது. ஓகே. முக்தினா என்ன அர்த்தம்? தான் வந்து நித்திய சேவகன். நம்ம சொல்றோம் இல்லையா? நம்ம கடவுளுடைய அங்கத்துணுக்கு நித்திய சேவகன். இந்த பகவத்கீதையில மாத்திரம் சொல்ல, பாகவதத்திலயும் அததான் சொல்லியிருக்காங்க. தன்னுடைய உண்மையான நிலையை புரிஞ்சுக்கிறதா வந்து உண்மையான ஞானம். முக்திர் ஹித்வான் யதா ரூபம் ஸ்வரூபேன. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா.
अभिषेक असि पापेभ्य सर्वेभ्य पाप इत्थमः सर्वं विज्ञानप्लवेन विवृजिनं सन्दर्शयसि. हरे कृष्णा. हरे कृष्ण. பாவிகளில் எல்லாம் பெரும் பாவியாக நீ கருதப்பட்டாலும் உன்னதமான ஞானம் என்னும் படகில் நீ நிலை பெற்று விட்டால் உன்னால் துன்பக் கடலை கடந்து விட முடியும். ஸோ எப்படியாப்பட்டவனா இருந்தாலும் இந்த கடல்ல ஏறிட்டு அவனால என்ன பண்ண முடியும், துன்பத்தை கடக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்றார். அதுக்கு நீ தகுதி என்ன, நல்லவன் கெட்டவன், நான் அறிவு இருக்கிறவன் அறிவு இல்லாதவன்னா இல்லை. பாவியா இருந்தா கூட, பெரும் பாவியாக இருந்தா கூட இந்த ஞானம், உண்மையான ஞானம் என்ற படகுல நீ ஏறிட்டேன்னு வச்சுக்கோயேன், உனக்கு பிரச்சனை இல்லை, கடந்துடுவேன்னு சொல்லிட்டு சொல்ற. அது என்னப்பா உண்மையான நானு, கிருஷ்ணருடைய சொரூப நிலையை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் நம்மள அறியாமை மாயையில இருந்து வெளியே எடுத்துட்டு வரும். ஓகேவா? ஸோ இப்போ எவ்வளவு நாள் எடுக்கும்னா உடனடியாக உயர்த்தி விடுகிறதுன்னு சொல்லிட்டு சொல்றார். நமக்கு எல்லாத்துக்கும் காரணம், இந்த ஜட உலகில வாழ்றதுக்கு காரணம் என்ன, சில சமயத்துல அறியாமை இல்லையா? ஸோ இந்த அறியாமை பாத்தீங்கன்னா காட்டு தீக்கு ஒப்பிடுறாங்க. இந்த 2 விஷயம் சொல்றாங்க. ஒண்ணு கடலு, இன்னொன்னு தீ. ஓகேவா? எவ்வளவுதான் நீச்சல் நல்லா தெரிஞ்சாலும் கடல்ல அவனால போராடி வர முடியுமா? முடியுமா? முடியாதா? முடியாது மாதாஜி. முடியாது இல்லையா? ஸோ அப்போ யாராவது ஒருத்தருடைய துணை கொண்டு தான் அவன் வெளியே வரணும். அது மாதிரி தான் இந்த தத்தளிக்கக்கூடிய மனுஷனுக்கு காக்கிறதுக்கு யார் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணு ஆன்மீக குரு, இன்னொன்னு பரம புருஷ பகவான். ஓகேவா? அத புரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ அவர்கிட்ட இருந்து வந்த ஞானம் தான் உண்மையான பக்குவமான ஞானம். அது மூலம் தான் அவனால என்ன அடைய முடியும், முக்தியை அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கிருஷ்ண உணர்வு எனும் படகு மிக எளியது, மிகவும் சிறந்தது ஆகும் சொல்லிட்டு இந்த இந்த வேர்டு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். கிருஷ்ண உணர்வு தான் மிக எளியது, மிக சிறந்ததுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா. यदैतांसि समितो इग्निर्भस्मसात् गुरुदेर्जुन विज्ञानाग्नि सर्वकर्माणि भस्मसात् कुरुदे तदा. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு விறகை சாம்பலாக்குவதைப் போல அர்ஜுனா, ஞானம் நெருப்பானது ஜட செயல்களில் விளைவுகளை எல்லாம் சாம்பலாக்கி விடுகின்றது. ஸோ எப்படி நெருப்பு என்ன பண்ணும், சாம்பலா ஆக்கிடும். அது மாதிரி ஞான நெருப்பு வச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஞானம் என்ற தீயை ஏத்துட்ட ஜட செயல்களின் விளைவுகளை எல்லாத்தையும் சாம்பலாக்கிடும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு கட்டையை நம்ம எரிக்க வச்சா என்ன கிடைக்கும், சாம்பல் தான் கிடைக்கும். அது மாதிரி இந்த உண்மையா ஞான தீயை எரிச்சு வச்சோம்னு வச்சுக்கோ, நமக்குள்ள அக்ஞானம் இல்ல ஜட செயல்களில் வரக்கூடிய விளைவுகளை எல்லாத்தையும் அதை என்ன பண்ணும், பொசிக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஆத்மா, பரமாத்மா மற்றும் இவர்களுடான உறவு பற்றி பக்குவமான அறிவு இங்க நெருப்பிற்கு ஒப்பிடுகிறது. ஓகேவா? ஸோ இந்த உறவு இருக்கு இல்லையா, ஆத்மாக்கும் பரமாத்மா இருக்கக்கூடிய உறவு நெருப்போட ஒப்பிடுறது. நெருப்பு பார்த்தீங்கன்னா தீய செயல்களை நமக்கு எரிச்சிடும் இல்லையா? நற்செயல்களை கூட சில சமயத்துல சாம்பலாக்குகிறது இல்லையா? உருவாக்கி கொண்டிருக்கும் விளைவுகள், பழுத்து கொண்டிருக்கும் விளைவுகள், தற்போது அனுபவித்துக் கொண்டிருக்கும் விளைவுகள், எதிர்பார்க்கப்படும் விளைவுகள் என விளைவுகளில் பல நிலைகள் உள்ளன. ஜீவாத்மாவின் சொரூபத்தை பற்றிய ஞானம் இவ்விளைவுகள் அனைத்தையும் எரித்து சாம்பலாக்கி விடுகின்றது. ஒருவன் பூரண ஞானத்தில் இருக்கும் வரை தோன்றிய விளைவுகள், தோன்றாத விளைவுகள் என எல்லாம் எரிக்கப்பட்டு விடுகின்றன. ஸோ எதுவா இருந்தாலும் அது என்ன பண்ணது, நல்லது கெட்டது, தோண்டியது தோன்றாதது எல்லாத்தையும் சாம்பல் பண்ணிடுது. ஓகே. உப உகை வைஷ ஏதே தரத் எம்ருதக சாத் வசாத் தூணி. செயல்களின் பாவ புண்ணியங்கள் இரண்டையும் ஒருவன் வெற்றி கொள்கிறான் என்று வேதம் கூறுகின்றது. பிருகத் ஆரண்ய உபநிஷத்துல இதை சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் நம்ம இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, கர்மத்துல எத்தனை வகைகள் இருக்கு சொல்லுங்க, செயல்கள்ல? கர்மா, அகர்மா, விகர்மா படிச்சிருக்கவா?
வேதங்களுக்கு ஆமா. புறம்பான செயல்கள் விகர்மா இல்லையா? நம்ம செஞ்சுட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பாவ புண்ணியங்கள். இதை செஞ்சா எனக்கு நல்லது நடக்கும், இது செஞ்சா பாவம் நடக்கும்னு தெரிஞ்சு பிரிச்சு பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் வந்து செய்யறது வந்து கர்மா இல்லையா? அக்கர்மான கிருஷ்ண உணர்வோடு செய்யறதுனால அவனுக்கு ஒரு செயல் செய்யறதுனால வரக்கூடிய புண்ணியமும் இல்ல, பாவமும் இல்ல. அதுதான் இங்க இன்சிஸ்ட் பண்றாங்க இல்லையா? நம்ம எதையும் கிருஷ்ண சம்பந்தம் ஃபர்ஸ்ட் லைன் அப்சர்வ் பண்ணுங்க. அதாவது இவற்றை பற்றிய பக்குவம் எதை செஞ்சாலும் கிருஷ்ணரோட உறவை வச்சு செய்யறதுனால எல்லாத்தையும் என்ன பண்ணுது? எரிப்பதோடு, நெருப்பு தீய செயல்களை விளைவுகளை மட்டும் எரிப்பதோடு நற்செயல்களை விளைவு கூட சாம்பலாக்கிறது. ஸோ நமக்காக அது வராது. நன்மை செஞ்சதுனால புண்ணியமும், பாவம் செஞ்சதுனால பாவமும். ஏன்னா இதை அனுபவிக்கிறதுக்கு மறுபடியும் பிறக்கணும். இதெல்லாம் வந்து கிருஷ்ண உணர்வோடு செய்யறதுனால எல்லாம் புசுக்கப்படுகிறது. அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிறார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. நகி இஜ்ஞானே சத்ருஷம் பவித்ரம் இக வித்யதே தத் ஸ்வயம் யோக சம்சித்த காலே நாத்மனி விந்ததி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உபாதிக்கு ஜெய். இவ்வுலகில் உன்னத ஞானத்தைப் போல சிறந்ததும் தூய்மையானதும் வேறொன்றும் இல்லை. இத்தகு ஞானமே எல்லா யோகங்களில் பற்றிய பழமையாகும். முக்தி தொண்டின் பயிற்சினால் இதனை அடைந்தவன் காலப்போக்கில் இந்த ஞானத்தை தன்னில் அனுபவிக்கின்றான். என்ன சொல்றாரு? இது வந்து ஒரு உன்னத ஞானம் வந்து சிறந்தது, தூய்மையானது இல்லையா? ஸோ இதை வந்து யார் ஒருத்தன் தெரிஞ்சுக்கணும்னா அதை வந்து பின்பற்றுகிறான், அதை வந்து அனுபவிக்கவும் செய்கிறான். ஓகேவா? ஸோ இந்த உன்னத ஞானத்தை யாராவது டிஸ்கஸ் பண்றாங்கன்னா அந்த எந்த தளத்துல டிஸ்கஸ் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக தளத்துல வந்து டிஸ்கஸ் பண்றாங்க. ஸோ அந்த இடத்துக்கு வந்து அவன் உயர்கிறான். பௌதிக தளத்தில் இல்லைன்றத புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ அது வந்து தூய்மையானது, சிறந்தது இல்லையா? அது வந்து அறியாமைக்கு வந்து அறியாமையிலேருந்து ஒருத்தனுக்கு வந்து விலக்குதுன்னு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்புறம் இது முக்திக்கு வந்து பாதை வகுக்கக்கூடியது. இது வந்து பழுத்த பழமாகும். பக்தி தொண்டின் மூலமா தான் இந்த ஞானத்தை பெற முடியும். இது பழுத்த பழத்துக்கு வந்து ஒப்பிடுறாங்க. ஓகேவா? இந்த ஞானம் பக்தி தொண்டின் பழுத்த பழமாகும். உன்னத ஞானத்தில் நிலை பெறும் போது அமைதி அமைதியை வேறெங்கும் தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் ஒருவன் அமைதியை தன்னிலே அனுபவிக்க ஆரம்பிக்கிறான். தெரிஞ்சவனே இது உண்மையான ஞானத்தை தெரிஞ்சவனே அவனுக்குள்ள என்ன கிடைக்குது? அமைதி கிடைக்குது. அங்க போய் தனியா எங்கேயாவது போயிட்டு வாங்கிட்டு வரணும்னே இல்லை. வேறு விதமாக கூறினால் ஞானமும் அமைதியும் கிருஷ்ண உணர்வில் முற்று பெறுகின்றன. இதுவே கீதையின் இறுதி முடிவு. ஸோ நமக்கு வேண்டியது எல்லாம் என்ன? 2 விஷயம்தான். ஞானம், அமைதி. மெயினா அமைதி வேணும் தான் நம்ம எல்லாம் எங்கேயோ எதையோ தேடி போயிட்டு இருக்கோம். ஸோ இங்க அமைதி மாத்திரம் கிடைக்கிறது இல்ல, ஞானமும் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. திருத்தா வாங்கல் லபதே ஞானம் தத்பர சம்யேந்திரியக விஞ்ஞானம் லத்வா பராம் சாந்திம் சிரே நாதி கச்சதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேணி மாதாஜி மொழிபெயர்ப்பு படிங்க. வேணி மாதாஜி இருக்கீங்களா? உன்னத ஞானத்திற்காக தன்னை அர்ப்பணித்து புலன்களை ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவங்க இல்லையா? இருக்காங்க, அன்மியூட் பண்ணியிருக்காங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு படிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. உன்னத ஞானத்திற்கான தன்னை அர்ப்பணித்து புலன்களை அடக்கக்கூடிய நம்பிக்கையுடைய மனிதன் அந்த ஞானத்தை அடைய தகுதி வாய்ந்தவனாவான். அதனை அடைந்த பின் வெகு விரைவில் பரம ஆன்மீக அமைதியை அவன் அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ ஹரே கிருஷ்ண மாதாஜி. தன்னை அர்ப்பணித்து புலன்களை வந்து அடக்குறான். ஸோ அப்போ வந்து என்ன ஆகுறான்? அவன் என்ன அடையிறான்? உண்மையான ஞானத்தை வந்து அடையிறதுக்கு தகுதி பெற்றிருக்கான். ஸோ தகுதி என்னப்பா? தகுதியோட இதை வந்து அனுபவிக்கிறான்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ தகுதி இருந்தா அதிக விரைவில் அவன் என்ன ஆக முடியும்? பரம ஆன்மீக அமைதியை அவன் அடைவான். ஓகேவா? ஸோ இதுல ஞானம்னா என்ன? உண்மையான ஞானம் கிருஷ்ணர் மேல நம்ம திடமான நம்பிக்கை வச்சிருக்கு. அதுதான். சரி, நம்ம நேத்து ஒரு ஸ்லோகம் படிச்சோம் பக்தி ரசாமிருத சிந்துல.
9 படிகள் நிலைகள் அது சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரத்தா, சாது சங்கா, சொல்லுங்க மாதாஜி. பார்த்தோம் மாதாஜி, ஞாபகம் இல்லை. ஞாபகம் இல்லையா? நாளை எனக்கு மெமரைஸ் பண்ணிட்டு சொல்லணும். ஓகேவா? ஓகே மாதாஜி. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது அந்த ஸ்டேஜ்ல தான் நம்ம போகணும். நம்ம எந்த நிலைமையில இருக்கிறோம் அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம அப்பதான் வந்து அதுக்கு என்ன பண்ண முடியுன்றதுக்கு முயற்சி பண்ணும். ஸ்ரத்தான நம்பிக்கை அந்த பொருளோடு எனக்கு சொல்லணும் நீங்க. ஓகேவா? ஹரே ஓகே கிருஷ்ணன். யாராவது முடிஞ்சா அட்லீஸ்ட் கிளாஸ் முடியறதுக்குள்ளேயாவது சொல்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஓகே. ஸோ கிருஷ்ண உணர்வின் ஞானம் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணன் மீது திடமான நம்பிக்கை. திடமான நம்பிக்கைனா ஸ்ரத்தா. ஓகே. ஸோ கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதால் உயர்ந்த பக்குவத்தை அடைய முடியும் என்று எண்ணுபவன் ஸ்ரத்தாவான், நம்பிக்கையுடன் நம்பிக்கை உடையவன் சொல்லிட்டு சொல்றாங்க. இதயத்தை எல்லா பௌதிக கலங்கத்திலிருந்து தூய்மைப்படுத்தக்கூடிய ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே ராம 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 எனும் மந்திரத்தை உச்சரிப்பதால் பக்தி தொண்டினை பயிற்சி செய்வதால் இந்த நம்பிக்கை அடையப்படுகின்றது. புலன்களை கட்டுப்படுத்திய வேண்டும். கிருஷ்ணர் மீது நம்பிக்கை கொண்டு புலன்களை அடுக்குபவன் தாமதமின்றி கிருஷ்ண உணர்வின் ஞானத்தில் எளிதாக பக்குவத்தை அடைய முடியும். ஸோ சிம்பிளா சொல்றாங்க, கிருஷ்ணன் மேல நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை வச்சுட்டு இந்த நாம ஜபம் பண்ண என்ன ஆக முடியும்? கிருஷ்ண உணர்வின் ஞானத்தில் திளைக்கிறான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி ஸ்லோகம். அக்னிசாத்திரதானைஷ சம்யஸ் ஆத்மா வினஸ்யதி நாயம் லோகோ ஸ்ததி நபரோ ந சுகம் சம்சயாத்மனக. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு படிங்க. மொழிபெயர்ப்பு தெரியலன்னு மாதாஜி. பேஜ் நம்பர் 283. ஒரு நிமிஷம். 283ங்களா? படிங்க மாதாஜி. இந்த இருக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் சாஸ்திரங்களை சந்தேகிக்கும் நம்பிக்கையற்ற முட்டாள் மனிதர்கள் இறையுணர்வை அடைவதில்லை. அவர்கள் வீழ்ச்சி அடைகின்றனர். ஐயமுள்ள ஆத்மாவிற்கு இவ்வுலகிலோ மறுவுலகிலோ இன்பம் இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன பண்றாங்க? சாஸ்திரத்துல வந்து சந்தேகிக்கிறாங்க, நம்பிக்கை இல்லை. இது யாரு? முட்டாள் மனிதர்கள். ஓகேவா? அவங்களால இறை உணர்வு வந்து அடைய முடியாது, வீழ்ச்சி அடைந்த தோத்து போயிடறாங்க. ஓகேவா? இந்த சந்தேகத்தோடு இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த உலகத்திலும் நிம்மதி இல்லை, அடுத்த உலகத்திலும் வந்து நிம்மதி இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சந்தேகம்ன்றது இருக்கக்கூடாது. சோ இந்த தரமான அதிகாரப்பூர்வமான சாஸ்திரத்தம் வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதையே சிறந்தது. ஏன்னா பகவத்கீதை பாத்தீங்கன்னா உபனிஷத்துங்களுடைய சாராம்சம். அப்புறம் கடவுளுடைய தாமரை திருவாயால வந்ததுனால இது சிறந்ததுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. மிருகங்களை போல இருக்கும் மனிதர்கள் சாஸ்திரத்தின் மீது நம்பிக்கையோ சாஸ்திர ஞானமோ இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பெயரளவுதான் மனுஷன், பட் அவனுடைய பிஹேவியர் எல்லாம் எப்படி இருக்குது? மிருகம் போல இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சில சாஸ்திரங்கள் வந்து சில பேர் பின்பற்றி சில பகுதிகளை மாத்திரம் மேற்கோள் செஞ்சுக்கிறாங்க. அவனுக்கு எது தேவையோ அதை மாத்திரம் ஏத்துக்கிறாங்க இல்லையா? வேறு சிலர் வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதை போன்ற சாஸ்திரங்களை நம்பிக்கை வைத்திருந்தாலும் புருஷோத்தமரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வழிபாட்டில் நம்பிக்கை கொள்வதில்லை. கொஞ்சம் பேருக்கு வேற வேதம் மேல நம்பிக்கை இருக்கு, சில பேருக்கு பகவத்கீதை மேல நம்பிக்கை இருக்கு, ஆனா கிருஷ்ணர் மேல நம்பிக்கை இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வழிபாட்டில் நம்பிக்கை கொள்வதில் அத்தகைய நண்பர் கிருஷ்ண உணர்வில் நிலைத்திருக்க இயலாது. யாருக்கு அவர் மேல நம்பிக்கை இல்லையோ அவரால் வந்து அதை நிலைச்சு நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்றார். அவர்கள் வீழ்ச்சி அடைகின்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றாங்க. அப்புறம் வந்து
மேலே குறிப்பிட்ட நபர்களில் நம்பிக்கை இன்றி எப்போதும் சந்தேகத்தில் உணர்பவர்கள் எவ்வித முன்னேற்றமும் அடைவதில்லை. கடவுளிடம் அவரது சொற்களிலும் நம்பிக்கையற்ற மனிதர்கள் இவ்வுலகிலோ மறுவுலகிலோ எந்த நன்மையும் அடைவதில்லை. ஸோ யார் கிருஷ்ணர் மேல நம்பிக்கை வைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து என்ன இந்த எந்த உலகத்துல எங்க இருந்தாலும் நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சுகமும் கிடைக்கும்னு சொல்றாரு. இல்லைன்னா நன்மையும் இருக்காது சுகமும் இருக்காதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? நம்பிக்கையுடன் பின்பற்றி ஞானத்தின் நிலைக்கு உயர் பெற வேண்டும். ஞானம் மட்டுமே ஆன்மீக விஷயங்களை புரிந்து கொள்வதற்கான உன்னத தளத்திற்கு ஒருவனை உயர்த்தக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ நம்மவே இந்த சந்தேகம்ன்றது இருக்கக்கூடாது. தெள்ள தெளிவா வச்சுக்கணும். கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுள். ஓகேவா? இந்த ஞானத்தை வந்து குரு சீட பரம்பரை மூலமா ஆச்சாரியர்களாக்கிட்ட இருந்து கேட்டு வாங்கிக்கணும். அப்புறம் அவங்களுடைய பாத சுவட்டை வந்து நம்ம பின்பற்றணும்னு சொல்லிட்டு தெரிஞ்சிட்டாதான் அவன் வந்து கண்டிப்பா வெற்றி அடைவான். ஹரே கிருஷ்ணா. யோக சந்நியஸ்த கர்மாணம் விஜான சஞ்சின்ன யஸ்யம் ஆத்மபந்தம் ந கர்மாணி நிபத்னந்தி தனஞ்சய. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவனொருவன் தனது செயல்களின் பலனை துறந்து பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றானோ, எவனொருவனது சந்தேகங்கள் உன்னத ஞானத்தால் நீக்கப்பட்டு விட்டனவோ, அவன் தன்னில் நிலை பெற்றிருப்பது உறுதி. செல்வத்தை வெல்வோனே இவ்வாறாக அவன் செயல்களின் விளைவுகளால் பந்தப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ செயல்களின் பலனை துறந்து பக்தி தொண்டை ஈடுபட்டுட்டு இருந்தா அவனுடைய சந்தேகங்கள்ல என்ன ஆகுது? நீக்கப்பட்டு உன்னத ஞானத்தை அடையிறான், தண்ணீர் நிலை பெற்று இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றார். அதனால அவன் எந்த ஒரு செயல் செஞ்ச நம்ம பாவமும் இருக்கு புண்ணியமும் இருக்கு. அது பட் நமக்கு அது தெரியறது இல்லை. நம்ம நினைச்சிட்டு செய்வோம் இது நல்ல காரியம்னு சொல்லிட்டு அதுல என்ன இருக்குன்றது நமக்கு புரியாது இல்லையா? ஸோ அதேதான் வந்து இது இன்சிஸ்ட் பண்றாங்கன்னா நம்ம எந்த செயலை செஞ்சாலும் கிருஷ்ண உணர்வோடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படி செய்யறதுனால அவன் என்ன ஆகுது இல்ல பந்தப்படுவது இல்லை. ஓகேவா? பரமபுருஷ பகவானால் உபதேசிக்கப்பட்டபடி பகவத்கீதை அறிவுரைகளை பின்பற்றணும். உன்னத ஞான கருணையினால் எல்லா விதமான சந்தேகத்திலிருந்து விடுபடுகிறான். ஸோ உண்மை ஞானத்தையும் பெறான், எல்லா விதமான சந்தேகத்திலிருந்து விடுபடுகிறான். ஸோ இந்த கிருஷ்ண உணர்வு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ அது தெரிஞ்சுக்கிட்டு அவன் ஏற்கனவே தன்னை உணர்ந்த நிலையில இருக்கிறான். ஓகேவா? அதாவது பிரம்மன் நிலையில. அப்ப அவனுக்கு என்ன இருக்காது? எந்த பந்தமும் இருக்காது. செயல்களினால் பந்தத்திற்கு அப்பாற்பட்டவன். செயல்ல பந்தப்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் என்ன ஆகுறோம்? பிறப்பு இறப்பு என்ற சக்கரத்துக்குள்ள உள்ளாகிறோம். ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் அஜ்ஞான இது லாஸ்ட் ஸ்லோகம். தஸ்மாத் அஜ்ஞான சம்பூதம் கிருத்தஸ்தம் ஞானாசினாத்மனக சித்வைனம் சம்சயம் யோகம் ஆதிஸ்தோத்திஸ்த பாரத. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனவே அறியாமையால் உன் இதயத்தில் எழுந்த ஐயங்கள் ஞானம் என்னும் ஆயுதத்தால் அழிக்கப்பட வேண்டும். யோக கவசம் பூண்டு பரத குலத்தவனே எழுந்து போர் புரிவாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ எதனால அர்ஜுனன் இப்படி எல்லாம் பேசினாரு? அவர் வேதங்கள்லாம் படிச்சிருந்தாரு. அவரோட இருதயம் வந்து ரொம்ப சாஃப்டா இருந்துச்சு இல்லையா? இலக்கிய மனசோட இருந்துச்சுனால அவர் அந்த வாதங்கள்லாம் பேசினாரு. பட் உண்மையான அறிவு அவர்கிட்ட இல்லை. அவர்கிட்ட அறியாமை இருந்துச்சு இல்லையா? அறியாமையில இருந்ததுனால உன்னோட இருதயம் பலவீனமா இருந்துச்சு. அதனால பல ஐயங்கள் உனக்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றார். அந்த அறியாமையில வந்து பாத்தீங்கன்னா ஞானம் என்னும் ஆயுதத்தால் அழிக்கப்பட வேண்டும் இல்லையா? ஸோ இப்ப நீ என்ன பண்ணு? யோக கவசத்தை பூண்டுக்கிட்டு உன்னுடைய செயலை செய்யு. ஸோ உன்னுடைய செயல் என்ன? சண்டை போடணும். ஸோ யோக கவசம் பூண்டு எழுந்து போரிடுவாயாக. எல்லா இடத்துலயும் வந்து வேலை செய்யும் தான் சொல்றாரு. வேலை செய்யாம இருக்காதுன்னு எங்கேயுமே சொல்லல. அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? என்ன சொல்ல நினைக்கிறாங்க? இத வீட்டுல வச்சு சண்டை வரும்னு நினைக்கிறாங்க. சண்டை வராது, அமைதிதான் வரும் இல்லையா? ஏன்னா உண்மையான ஆத்ம ஞானத்தை வந்து அவர் கொடுக்குறார். அதனால அமைதிதான் வரும். ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து சோம்பேறியாவும் சன்னியாசம் ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு சன்னியாசம் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. அது இல்லை. அவங்க வந்து கிரகஸ்தர்களா தன்னுடைய செயல்களை சரியாதான் செய்வாங்க. ஓகேவா? இதுதான் பலன் நம்ம இந்த பகவத்கீதை நம்ம வீட்டுல வச்சுக்கிறதுனால. ஓகே. ஸோ இது அத்தியாயத்தில் கூறப்பட்டு
பாத்தீங்கன்னா சனாதன யோகம். ஓகே, சனாதன என்ன மிக பழமையானது. ஓகேவா? சோ இது ஆத்மாக்கள் அல்லது யார் செய்யக்கூடிய செயல்கள்னு பாத்தீங்கன்னா ஆத்மாக்களால் செய்யப்படும் நித்திய செயல்கள். ஓகேவா? சோ இந்த யோகத்துல வந்து பாத்தீங்கன்னா 2 வகை யாகங்கள் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு பௌதிக உடைமைகளை துறக்கும் யாகம். ஓகே, உடைமைகளை துறக்கும் யாகத்தை ஆன்மீக உணர்வோடு இணைக்காவிடில் அத்தகைய யாகம் பௌதிகமானதாகிவிடும். ஆனால் அவற்றை ஆன்மீக நோக்கத்துடன் பக்தி தொண்டாக செய்தால் அந்த யாகம் பக்குவம் அடைகின்றது. ஸோ என்ன பண்ணணும், இங்கிருந்து என்ன டேக் ஹோம் மெசேஜ்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக நோக்கத்துடன் பக்தி தொண்டாக செய்தால் அந்த யாகம் பக்குவம் அடைகிறது. அதுதான் இம்பார்ட்டன்ட் இல்லையா? நாம் ஆன்மீக செயல்களுக்கு வரும்போது நிலையை அறிதல். சோ இது அறியறதுனால என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளுடைய அசலான நிலை, நம்ம எல்லாரும் இந்த உடலை நினைச்சிருக்கோம். அதுக்கு அப்பாற்பட்டு ஒரு உண்மை இருக்காது. என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து கடவுளுடைய அங்கத்துணுக்கு, நான் ஒரு ஜீவாத்மா, கடவுள்கிட்ட இருந்து வந்த ஒரு பங்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? தனது சொரூப நிலையை அறிந்து பரமபுருஷ பகவான் தான் உன்னதமானவர். அந்த உண்மையை புரிஞ்சுட்டு அவருக்கு வந்து சேவை செய்யணும்ன்ற ஞானம் கிடைக்கும். இவை 2 விதமாக பிரிக்கப்படுவதை காண்கின்றோம். பகவத்கீதா உள்ளபடி பின்பற்றுவன் ஆன்மீக அறிவின் இந்த 2 பிரிவுகளை மிக எளிமையாக உணரலாம். ஓகேவா? அவனுக்கு தான் இறைவனின் அம்சம் என்ற பக்குவமான ஞானத்தை அறிவதில் எந்த சிக்கலும் இல்லை. ஓகேவா? எந்த கஷ்டமும் இருக்காது. ஓகே, ஸோ தெரிஞ்சிட்ட பிறகு அது வந்து திவ்யமான செயல்களை எளிதாக புரிந்து கொள்ள உதவுகிறது. அதனால அடைகிறான். ஆரம்பத்தில் வந்து பாத்தீங்கன்னா பரமபுருஷன் தனது உன்னத செயல்களை விவரித்தார். அவருடைய செயல்களை விவரித்தார். கீதையின் அறிவுரைகளை உணராதவன் நம்பிக்கையற்றவன் ஆவான். அவன் இறைவனால் தனக்கு அளிக்கப்பட்ட சிறு சுதந்திரத்தை தவறாக உபயோகிக்கின்றான். நம்ம பாத்தீங்கன்னா நம்ம ஏன் எல்லாரும் இங்க இருக்கிறோம்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆசை. என்ன ஆசைன்னு பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து நானு ஆட்டி ஆளணும், அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அதனாலதான் நம்ம இருக்கிறோம். சரி, உன் இச்சப்படி இங்க வந்தாலும் இந்த இடத்துல வந்து அவர் வந்து நமக்கு ஒரு சூழ்நிலையே ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்படியாவது நீ திரும்பி வந்துடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ அந்த எல்லா சூழ்நிலையும் ஒவ்வொரு இடத்துல நமக்கு கொடுக்குறாரு. பட் நமக்கு கொடுத்திருக்க அந்த குட்டி சின்ன சுதந்திரத்தை நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கிறோன்றதுதான். அதாவது இந்த பௌதிக விஷயத்த அனுபவிக்கிறோமா இல்ல கிருஷ்ண உணர்வை அனுபவிக்கணுமான்ற இடத்துல வந்து நம்ம யூஸ் பண்றதுலதான் இருக்கு. ஓகேவா? சோ நம்ம புத்திசாலிகளா இருந்து அந்த சுதந்திரத்தை வந்து கிருஷ்ண உணர்வுக்கு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நித்தியமான லோகத்துக்கு இல்ல அட்லீஸ்ட் அடுத்த ஜென்மத்துல உயர்ந்த குடும்பத்துல, அதாவது பக்தி ஆரம்பத்திலே இன்னும் பக்தி பண்ற நிலைமைக்கு போக முடியும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. சோ இதெல்லாம் தெரிஞ்சுக்காம இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா முதல் தர முட்டாளேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, சோ கிருஷ்ண உணர்வின் கொள்கைகளை படிப்படியாக ஏற்றுக்கொள்வதன் மூலம் அறியாமை அகற்ற முடியும். இங்க எடுத்தோம் கவுத்தன் கூட சொல்லல, படிப்படியாக ஏற்றுக்கொள்வதன் மூலம் அறியாமை அகற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். தேவர்களுக்கான யாகங்கள், பிரம்மாக்கான யாகம், பிரம்மச்சரியம், குடும்ப வாழ்க்கை, பௌதீக உடைமைகளை துறத்தல், வேதங்களை படித்தல், வர்ணாசிரம தர்மம் எனப்படும் சமூக அமைப்பில் பங்கு பெறுவதால் செய்யப்படும் யாகங்கள் என பல்வேறு யாகங்களின் மூலம் கிருஷ்ண உணர்வு எழுப்பப்படுகின்றன. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒண்ணு இல்ல கிருஷ்ணர். ஏன்னா இங்க பலவிதமான மனிதர் இருக்காங்க, பலவிதமான ஞானம் இருக்கும். ஒவ்வொருத்தருடைய லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வேரி ஆகும் இல்லையா? அதனால பல விதமா வச்சிருக்காரு பாருங்க. தேவர்களுக்கான யாகம், பிரம்மச்சரியம் பண்றவங்க, வர்ணாசிரமத்தை இருக்கவங்க, புலனடக்கம், சில யோகிகளுக்கு, எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? சோ யாகங்கள் மூலம் கிருஷ்ண உணர்வு எழுப்பப்படுகின்றது. யாகங்களால் அறியப்படும் இவை அனைத்தும் ஒழுக்கப்படுத்தப்படும் செயல்களை அடிப்படையாக கொண்டவை. ஓகேவா? இந்த செயல்களை வந்து என்ன பண்ணணும், இதனுடைய உள்நோக்கம் என்ன, தன்னுணர்வயக்கம், அதாவது செல்ஃப் ரியலைசேஷன். நான் யார் இல்லையா? அந்த கேள்விக்கு பதில் நமக்கு கிடைச்சிட்டுன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய வாழ்க்கையுடைய பக்கம் படிப்படியாக மாறும் இல்லையா? இந்த லட்சியத்தை தேடுபவனே பகவத்கீதையின் உண்மையான மாணவன். சோ அந்த தகுதியை வந்து உள்நோக்கம் இதுதான் வந்து கிருஷ்ண சந்தேகிப்பவன் வீழ்ச்சி அடைகிறான். எனவே பகவத்கீதை அல்லது எந்த சாஸ்திரமானாலும் அதனை அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவிடம் சரணடைந்து தொண்டு செய்து பயில வேணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஃபர்ஸ்ட் வந்து தன்னை உணர்த்தல்.
செகண்ட் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு கிட்ட போயிட்டு, அவருக்கு பக்தி செஞ்சுட்டு, தொண்டு செஞ்சுட்டு, பணிவோட கேள்விகள கேட்கணும். ஓகேவா? அனாதி காலத்தில் வரும் சீட பரம்பரை சேர்ந்தவரே அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு. நேத்து வந்தான்ப்பா குருன்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் இல்ல. அனாதி காலம். அந்த பழமையான, உண்மையான ஆன்மீக குரு சீட பரம்பரையில வந்து நம்ம சேரணும். ஓகே. நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். ஓகேவா? அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா, எத்தனையோ பகவத்கீதைக்கு எத்தனையோ கமெண்டரி யாரோ எழுதியிருக்காங்க. நம்ம வந்து எத படிக்கிறது சால சிறந்தது? எத தான் படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பகவத்கீதை ஆஸ் இட் இஸ். ஏன்னா, அது வந்து நம்மளுடைய சிக்ஷா குருவான ஏசி இஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த பிரபுபாதா அவர் வந்து மொழிபெயர்ச்சு நமக்கு குடுத்துருக்கார். ஓகேவா? ஸோ அவங்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க இஷ்டத்துக்கு கூட்டி, குறைச்சு எழுதியிருக்காங்க. பட் இவரு என்ன பண்ணியிருக்காரு, உண்மையா என்ன அர்ஜுனனுக்கும், கிருஷ்ணருக்கும் நடந்த சம்பாதத்த அப்படியே எழுதியிருக்கார். ஓகேவா? ஸோ கோடிக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு சூரிய தேவனுக்கு உபதேசிக்கப்பட்டு, இன்று வரை பூ உலகில் இருந்து வரும் இந்த பகவானின் கட்டளையிலிருந்து அவர் சிறிதும் பிழல்வதே இல்லை. ஓகேவா? அதுக்கு தான் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு கிட்ட போய் சேரணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆ. ஸோ நம்ம இந்த பகவத்கீதையின் பாதையை பின்பற்ற வேண்டும். தனது சொந்த நோக்கங்களுக்காக கீதையின் உண்மையான பாதையிலிருந்து விலகியுள்ள சுயநலம் கொண்டவர்களிடமிருந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதையும் சொல்லிடுறார். ஓகேவா? நிச்சயமாக கிருஷ்ணரே பரமபுருஷர். அவரது செயல்கள் அனைத்தும் திவ்யமானவை. இதை அறிபவன் பகவத்கீதையை படிக்கும் ஆரம்ப நிலையிலே முக்தி பெற்ற ஆத்மாவாவான். ஓகேவா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். யார் இத தெரிஞ்சுக்கிறாங்களோ, அவன் ஆரம்பத்திலே வந்து முக்தி பெற்றவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுதான் வந்து உண்மை. ஓகே. மத்தது அதுக்கு அடுத்து 9வது அத்தியாயம் 2வது ஸ்லோகம். ஓகே பேஜ் மாதாஜி. நம்பர் இருங்க நானும் எடுத்துக்கிறேன். படிக்கணுமா மாதாஜி? படிங்க மாதாஜி. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யஷாவகமம் தர்மம் சுககம் கர்தும் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 9 எவ்வளோ மாதாஜி? 2. மாதாஜி மொழிபெயர்ப்பு படிக்கட்டுமா படிங்க மாதாஜி. மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. படிங்க இந்த மாதாஜி. அறிவு கல்வி என்னங்க மாதாஜி? படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேட்கலையா? இது சொன்ன மாதிரி இருந்துச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிகவும் ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இஃது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, இது கல்வி ரகசியத்துல வந்து ரொம்ப ரகசியமான ஞானம். பவித்திரம் மிகவும் தூய்மையானது. ஓகேவா? இதம் உத்தமம் பிரத்யக்ஷா வாகமம். ஓகே. உத்தமம் சொல்லிட்டாங்க. இதை வந்து நேரடியாக அனுபவித்தால். ஓகே. தர்மியம் சூசுகம் கர்ம தர்மம் சூசுகம் கர்த்துமவ்யயம். அதாவது எல்லா இதை அழிஞ்சிக்கிறதால நமக்கு என்ன கிடைக்கும்னா சூசுகம் இன்பம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இதை தெரிஞ்சுட்டு இதைப்படி நம்ம செயலாற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா அழிவற்ற பாதையில் எடுத்துட்டு போகும்னு சொல்றாங்க. ஸோ இந்த அறிவு வந்து கல்வியின் அரசன். நம்ம வந்து எத்தனையோ படிக்கிறோம் இல்லையா? நாலேஜ்ல பெஸ்ட் நாலேஜ் எதுன்னு பார்த்தீங்கன்னா கீதா நாலேஜ். ஓகேவா? ஸோ இந்த ரகசியமானது எல்லாருக்கும் ஓப்பன் புக்கா வச்சில்ல. அப்புறம் இது தூய்மையானது. இது எதை கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தன்னுணர்வை கொடுக்குது. அதனால வந்து அவன் இன்பம் அடைகிறான். அழிவற்ற பேரின்பத்தை வந்து அடைகிறான். ஓகே. ஹரே கிருஷ்ணா.
ஸோ அதாவது இது வந்து அறிவின் அரசன் சொல்லிட்டு சொல்றாங்க. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 7 முக்கியமான ஞானிகள் இருக்காங்க. கௌதமர், கணாதர், கபிலர், யக்ஞவல்கியர், சாண் சாண்டில்ய சாண்டில்யர், வைஸ்வானரர், இறுதியாக வேதாந்த சூத்திரத்தை இயற்றிய வியாசதேவர். ஸோ இந்த தத்துவத்துல வந்து திவ்ய ஞானத்தின் முறையில் அறிவுக்கு பஞ்சமே இல்லை இல்லையா? ஏன்னா 7 இருக்கு. அதுல எதை ஃபாலோ பண்ணணும்னு பண்ணிக்கலாம். ஆனா பல்வேறு தத்துவங்களை கற்பதால் பெறப்படும் ஞானத்தின் சாரமாக விளங்கும் இந்த 9வது அத்தியாயத்தின் அறிவின் அரசன். ஸோ எல்லாத்தையும் படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறத விட இந்த 9வது அத்தியாயத்தை நம்ம படிக்கிறதுனால எல்லாத்தையும் படிச்சதுக்கு சமம் இல்லையா? எல்லாம் படிச்சா என்ன கிடைக்குமோ அந்த பல்வேறு தத்துவங்களை கற்பதால் பெறப்படும் ஞானத்தின் சாரமாக விளங்கும் இந்த 9வது அத்தியாயத்தின் அறிவின் அரசன் என்றும். ஓகே, அறிவின் அரசன் சொல்றாங்க. இது யார் சொல்றது? பகவானே சொல்றார். ஓகேவா? சோ இது உத்தமமானது அப்படின்னு அவர் சொல்றார். ஓகே, சோ இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ரகசிய அறிவு பக்தி தொண்டினை எட்டும் போது அது அறிவின் அரசனாக கருதப்படுகிறது. ஓகேவா? பொதுவாக இது மனுஷனுக்கு வந்து யாருக்கும் கற்பிக்கப்படுவதில்லை. ஆனால் வெளிப்புற அறிவை மட்டுமே பெறுகின்றனர். இப்ப நம்ம ஸ்கூலுக்கெல்லாம் போறோம்னு வச்சுக்கோங்களேன், பௌதிக மெட்டீரியலுக்கு நாலேஜ் தான் கத்துக்கிறோம். யாருமே வந்து உண்மையான ஆன்மீக ஞானத்தை வந்து கத்துக்கிறது இல்ல. எந்த ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குறாங்க பகவத்கீதை இல்லையா? கல்வின்னு பொறுத்தவரை என்ன நினைக்கிறாங்க? அரசியல், சமூகியல், பௌதிகம், ரசாயனம், கணிதம், வானவியல், பொறியியல் சொல்லிட்டு பல துறையில தான் வச்சிருக்காங்க இல்லையா? உலகம் எங்கத்துலயும் வந்து இது பெரிய பெரிய யூனிவர்சிட்டி இதுக்கு இருக்கு. ஆனால் துரதிருஷ்டவசமாக நம்ம என்ன பண்றது இல்ல, உண்மையான கல்வியை வந்து தெரிஞ்சுக்கல. ஆத்ம விஞ்ஞானத்தை தரக்கூடிய கல்வியை வந்து படிக்கிறதே இல்லை. பட் இப்போ வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு நம்ம இஸ்கான் டெம்பிள் பிரசிடென்ட்டே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பல்வேறு நிலையில கொடுக்குறாங்க. ஒரே புக்கு தான் நம்ம எத்தனை நிலையில படிக்கிறோம். அப்ப படிச்சா கூட அதை நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னு நம்மளால சொல்ல முடியுதா? ஹரே முடியல. கிருஷ்ணா. பதில ஆமா, முடியல. ஸோ அவர் வந்து இதை வந்து எடுத்துட்டு போறாரு இல்லையா? எல்லா லெவல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஃப்ரீயாவே கொடுக்குறாரு. ஒவ்வொரு நிலையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஃப்ரீயா கொடுக்குறாரு. பட் வந்து பாத்தீங்கன்னா மாயாப்பூர்ல இதுக்கு வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கு. ஓகேவா? ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ ஆத்ம விஞ்ஞானம் தான் சிறந்தது. ஓகேவா? ஆத்மா இல்லாவிட்டால் உடலுக்கு எவ்வித மதிப்பும் இல்லை. ஆனால் முக்கியத்துவம் வாய்ந்த ஆத்மாவினை கவனிக்காமல் மக்கள் தனது உடல் சார்ந்த வாழ்க்கை தேவைகளை பெரிதும் வலியுறுத்துகின்றனர். ஓகேவா? ஸோ இது தெரிஞ்சுக்காதனால அவங்க என்ன பண்றாங்க, உடலை தான் பெருசா நினைச்சிட்டு அதை வச்சு மையமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ 2வது அத்தியாயத்துல நம்ம என்ன பார்த்துட்டோம்? ஆத்மாவின் முக்கியத்தை வந்து பார்த்துக்கிட்டோம். அங்க வந்து அதை வலியுறுத்துறார். ஓகே, உடல் வந்து அழியக்கூடியது, ஆத்மா சொல்றார். ஓகேவா? அந்தவந்த இமோ தேகா நித்யசோ யுக்தா ஷரீரேன. ஸோ ஆத்மாவும் உடலும் வேறுபட்டதுன்றதை நம்ம அங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். அது அழியக்கூடியது, இது நித்தியமானது, இது மாற்றம் இல்லாததுன்னு எல்லாம் பார்த்தோம் இல்லையா? ஸோ ஆத்ம ஞானத்தை அங்க பெற்றதுனால ஆத்மாவுக்கு பார்த்தீங்கன்னா செயல்கள் எதுவுமே இல்லை தெரிஞ்சுக்கிட்டோம். ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா செயல்படக்கூடியதாகவும் நித்தியமானதும் என்பதால் அதன் செயல்பாட்டு தன்மையும் நித்தியமானதாக இருக்கும். ஓகே, ஆன்மீக உலகில் ஆத்மாவில் ஆன்மீக ஞானத்தின் மிக ரகசியமான பகுதியாகும். எனவே ஆத்மாவின் அத்தகைய செயல்கள் எல்லா ஞானத்தில் மிக ரகசியமான அறிவின் அரசனாக இங்கு கூறப்படுகிறது. ஓகேவா? ஸோ ஆத்மாவுக்கு ரிலேட்டடா செய்யக்கூடிய செயல் தான் வந்து ரகசியமான ஞானம். இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதுனால எல்லா செயல்களும் என்ன ஆகுது? தூய்மையாகுது. ஓகேவா? மனிதனின் பாவ செயல்கள் பாவங்களுக்கு மேல் பாவங்கள் செய்வதன் விளைவுகளே என்று பத்ம புராணத்தில் சொல்லியிருக்காங்க. மனிதன் வந்து பாத்தீங்கன்னா பாவங்களுக்கு மேல பாவம் செஞ்சுட்டு இருக்கான். அதுக்கு காரணம் என்ன? அவனுடைய அறியாமை இல்லையா?
பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டுபவர்கள் பாவ விளைவுகளின் பல்வேறு நிலைகளாலும் ரூபங்களாலும் பந்தப்பட்டுள்ளனர். உதாரணமாக, ஒரு குறிப்பிட்ட மரத்தின் விதையை விதைத்தால் அந்த மரம் உடனே வளரும். அதற்கு சிறிது காலம் ஆகிறது. முதலில் அது துளிர்விடும், அப்புறம் செடியாகும், பிறகு மரமாகும், பூக்களையும் பழங்களையும் கொடுக்கும். அப்போது அந்த மரத்தின் விதையை விதைத்தவர்கள் அதன் பூக்களையும் பழத்தையும் அனுபவிக்கின்றனர். அதுபோலவே மனிதன் பாவ செயல்களை செய்யும்போது அது விதை போன்று வளர்வதற்கு நேரமாகின்றது. அதில் பற்பல நிலைகள் இருக்கிறது. ஓகேவா? ஸோ மனிதன் தனது பாவ செயல்களை ஏற்கனவே நிறுத்தி இருக்கலாம். ஆனால் முந்தைய பாவ செயல்களின் பலன்கள், விளைவுகள் இன்னும் அனுபவிக்கப்பட வேண்டியவை. சில பாவங்கள் இன்னும் விதை வடிவிலே உள்ளன. மற்றவை வளர்ந்து பழங்களை கொடுக்கின்றன. அப்பழங்கள் நாம் துன்பமாக, வலியாகவும் அனுபவிக்கிறோம். ஸோ இப்ப பாத்தீங்கன்னா, ஒரு விதையிலிருந்து தான் துளிர் விட்டு செடி வருது, அப்புறம் மரம் வருது. அதே மாதிரி நம்ம பாவம் செஞ்சிருக்கனால அந்த விதை மாதிரி இருக்குது. ஒண்ணொண்ணு முத்தி போயிட்டு பூ, பழங்கள் கிடைக்குது பாருங்க. அந்த நிலைமையில இருக்கனால தான் நம்மலாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, சில நேரத்துல ரொம்ப கஷ்டப்படுவோம் நம்ம வாழ்க்கையில. அதுக்கு என்ன காரணம்? நம்ம அப்போ செஞ்ச பாவத்தின் காரணம். சில பாவங்கள் பார்த்தீங்கன்னா, அதே பீஜ நிலையிலே இருக்கும். சிலது பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் துளிர் விட்டு இருக்கும். இல்லையா? ஸோ இது மாரி பாவத்துல பல்வேறு நிலைகள் இருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் நம்ம செஞ்ச செயல்களின் காரணம் தான் இந்த பாவம் வருதுன்றத புரிஞ்சுக்கணும். இந்த பாவத்த நம்ம நிறுத்தணும். அந்த பீஜைய முளைக்காம இருக்கணும்னா, நம்ம என்ன பண்ணணும்னா, ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்த ஜெபம் பண்ணணும். எப்படி ஒரு விதை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அத க க வாணலில போட்டுட்டு வறுத்து எடுத்தா, அப்புறம் அது முளை கட்டினா முளை வருமா? வராது. வராது. அது மாரி தான் நம்ம என்ன பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாம ஜபத்த பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வறுத்த மாதிரி ஆயிடுது. ஓகேவா? ஸோ அப்ப அதனால வரக்கூடிய இப்ப நம்ம ஏற்கனவே பாவம் செஞ்சிருந்தாலும், அதனால வரக்கூடிய துன்பத்த நிறுத்தக்கூடிய மகிமை இந்த நாமத்துக்கு இருக்குன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ 7வது அத்தியாயத்துல 28வது பதத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா பாவ செயல்களின் விளைவுகளை முழுமையாக ஒழித்து, புண்ணிய செயல்களில் முழுமையாக ஈடுபட்டு, இந்த ஜட உலகிலான இருமையிலிருந்து விடுபட்டவன், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். ஸோ எல்லாத்தையும் விட்டவன் தான் கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்ய முடியும்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே. ஸோ பரமபுருஷ பகவான் கிட்ட பக்தி தொண்டு உண்மையாக ஈடுபட்டுள்ளவர்கள் எல்லா விளைவிலிருந்து விடுதலை பெற்றவர்கள் என்ற இந்த கருத்தை பத்ம புராணத்திலயும் சொல்லியிருக்காங்க. அப்பிராப்திய பலம் பாப்பம் கூடம் பீஜம் பலோன்முகம் கர்மேனைவ பிரலீயத்தே விஷ்ணு பக்தி ராத்மனாம். பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டவர்களுக்கு பழுத்தவை, காத்திருப்பவை, விதையாக உள்ளவை என எல்லா பாவங்களிலிருந்த படிப்படியாக அழிந்து விடுகின்றன. இந்த வார்த்தையை புரிஞ்சுக்கோங்க. சில பழங்கள் பழுத்திருக்குது, சிலது காத்திருக்குது, சிலது விதையாக நிலையிலே இருக்குது, காயா இருக்குது. அதுதான் காத்திருப்பவை. காய் இருந்து பழத்து ஸ்டேஜுக்கு வருது பாருங்க, அதான். ஸோ நம்ம பாவங்களும் இப்படிதான் இருக்கு. ஓகேவா? இப்போ பழுத்துருச்சு, அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஐயோ நான் அனுபவிச்சிருக்கேன்னா அனுபவிச்சுதான் ஆகணும், இல்லையா? எனவே பக்தி தொண்டின் தூய்மைப்படுத்தும் சக்தி மிகவும் வலிமை வாய்ந்தது. இது பவித்திரம் உத்தமம். ஓகே, இது தூய்மையானது. உத்தமம் என்றால் மிக உயர்ந்தது என்று பொருள். தமஸ் என்றால் இருள் அல்லது ஜட உலகத்தை குறிக்கும். உத்தம என்ற ஜட செயல்களை விட சிறந்தது, உயர்ந்தது என்று பொருள். பக்தர்கள் சாதாரண நபர்களை போன்று செயல்படுவதாக சில சமயங்கள் தோன்றினாலும், பக்தியின் செயல்களை உலகாயுத செயல்களுக்கு சமமாக ஒருபோதும் கருதக்கூடாது. பக்தி தொண்டில் அனுபவம் உள்ளவன் இச்செயல்களில் பௌதிகமானவை அல்ல என்பதை அறிவான். ஓகே. ஸோ பலன்களை நேரடியாக உணரும் அளவிற்கு பக்தி தொண்டின் செயல் மிகவும் பக்குவமானவை என்று கூற இதன் நேரடியாக பலனை உண்மையாக உணர முடியும். இதில் நமக்கு அனுபவம் உள்ளது. கிருஷ்ணரின் திருநாமங்கள் ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று உச்சரிப்பவர் அபராதம் இன்றி உச்சரிக்கும் போது திவ்ய ஞானத்தை உணர்கிறார். நம்ம நேற்று சொன்னோம், நம்ம நாம உச்சாரம் பண்ணும்போது அபராதம் பண்றோம்னு சொல்லிட்டு, அது சொல்லும் போது நிலைகள் இருக்கு இல்லையா? நாம
நாம அபராத் சுத்த நாமம் இல்லையா? சுத்த நாமம் சொல்லும்போது கடவுளுடைய நாமம் சொல்லும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் அதிலே கான்சென்ட்ரேட் பண்றது இல்லையா? அதுதான் வந்து சுத்த நாமம். அந்த யார் அந்த செய்யறாங்களோ அவங்க இதே இருக்கிற இடத்துல வந்து திவ்யமான ஆனந்தத்தை உணர முடியும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவன் அதிக விரைவில் ஜடமாசில் இருந்து தூய்மை அடைகிறான். இது நடைமுறையில் நாம் கண்ட உண்மை. இத கேட்கறது மட்டும் இல்லாம பக்தி தொண்டு செய்தியை பரப்பி ஒருவன் முயற்சி செய்தால் அல்லது கிருஷ்ணனின் பொது நல செயல்களுக்கு உறுதிப்படுத்தினால் அவன் படிப்படியாக ஆன்மீக முன்னேற்றத்தை உணர முடியும். இந்த பாயிண்ட் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. கிருஷ்ண உணர்வு நம்மளும் வரணும், நல செயலுக்கு உதவுவதில். அதாவது வேற ஒருத்தவங்களுக்கு கிருஷ்ணரை கொடுக்கணும். அதாவது நம்ம வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளா என்னால என்ன முடியும், இப்ப வந்து கிளாஸ் லிங்க் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம லெவல் 1 கிளாஸ் லிங்க்கு அது வந்து நமக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாம் ஷேர் பண்ணலாம். இல்ல ஒரு காலிங் சர்வீஸ் பண்ணலாம். இது மாதிரி கிளாஸ் இருக்கு, நீங்க வந்து ஜாயின் ஆகுங்க. அந்த சேவையெல்லாம் வந்து கிருஷ்ணர் பார்க்குறாரு. நம்ம நினைக்கலாம் என்னடா இது சர்வீஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்களே. இதெல்லாம் ஒரு சேவை. இன்டைரக்டா நம்ம வீட்ல இருந்துட்டே நம்ம செய்றோம். ஆக்சுவலா கோயிலுக்கு போயிட்டு கோயிலுக்கு வந்து சேவை செய்ய முடியாதவர்கள் இதெல்லாம் செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த பலனை கடவுள் குடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு. ஓகே. ஸோ ஆன்மீக வாழ்வின் இந்த முன்னேற்றம் எந்த விதமான முந்தைய தகுதியையோ, கல்வியையோ பொறுத்தது அல்ல. ஸோ எந்த ஒரு குவாலிஃபிகேஷன் இல்ல. இது என்ன எளிமையாக ஈடுபடுகிறான். அந்த அளவிற்கு இந்த மிகவும் தூய்மையானதாகும். ஸோ இத்தகு கருத்து வேதாந்த சூத்திரத்துல என்ன சொல்லியிருக்காங்க? 3.2.26 பிரகாஷ கர்மண்ய யாஷாத் பக்தி தொண்டின் செயல்களில் ஈடுபடுபவன் சந்தேகமின்றி சான்றோனாகுகிறான். பக்தி தொண்டு அத்தகு சக்தி வாய்ந்தது. நாரதரின் முந்தைய பிறவில் இதற்கான உதாரணம் உள்ளது நாம் காண முடியும். அவர் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கந்தர்வரா இருக்காரு. அவர் வந்து மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வாசிச்சுட்டு இருப்பாரு. அப்ப என்ன ஆகுறாரு, அப்போ வந்து ஒரு யாகத்துக்கு கூட்டிருந்து அங்க இருக்கக்கூடிய அழகிய பெண்களை பார்த்துட்டு அந்த ராகத்தை பண்ணிட்டு இருப்பாரு. அதனால கோவம் அடைஞ்சு அவரை வந்து சபிச்சிடுறாங்க. அவர் இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலைக்காரியின் மகனா பிறக்கிறார். வேலைக்காரியின் மகனா பிறக்கிறாரு. அவருக்கு அப்பா இல்ல. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசம் ஒரு ஒரு நம்ம சமயத்துல வந்து சாத்துர் மாசம் வருது. அப்போ அந்த பிராமணன் வீட்ல தான் இவங்க அம்மா வந்து வேலைக்காரியா செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ பிரமாதமா அவங்களுடைய வாழ்க்கை ஒண்ணும் இருக்காது. நாரதர் வந்து குட்டி பையனா இருக்கும்போது ஸ்கூலுக்கெல்லாம் போல, வீட்ல தான் இருந்தாரு. ஒழுக்கமுள்ள குழந்தையா இருந்தாரு. பௌதீக விஷயத்துல வந்து தன்னை ஈடுபடுத்திக்கல. போய் விளையாடுறது, அத பண்றது, இத பண்றது, அமைதியாவும் பக்தி பண்ணிட்டும் இருந்தாரு. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா, சாத்துர் மாசத்துல அந்த பிராமணன் வீட்டுக்கு இந்த ஆம் ரிஷிகள்லாம் வராங்க. ஓகேவா? ஆ பண்டிதர்கள்லாம் வராங்க. அவங்களுக்கு சேவை செய்றாரு அவங்க அம்மா. அவங்க கூட இவரும் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து அவங்க வச்ச அ மீதி எஞ்சிய பிரசாதம் இருக்குல்ல, உச்சிஷ்டா அவருடைய அவங்களோட பர்மிஷனோட சாப்பிடுறாரு. ஸோ சாப்பிடுறாரு. அவங்களுக்கு சேவையும் செய்றாரு. ஓகே. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது, ஒரு நாள் அவங்க அம்மா வந்து பால் கறந்துட்டு வரலான்னு போறாங்க. அப்ப பாம்பு கடிச்சு அவங்க இறந்து போயிடுறாங்க. ஸோ ஏற்கனவே அம்மா மட்டும் தான் இருந்தாங்க. இப்ப அம்மாவும் இல்ல. என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போறார். ஓகே. அவர் வந்து ஏற்கனவே கற்ற அந்த வேதங்கள, அந்த வேதாந்த ஞானிகள் கிட்ட இருந்து கற்றாரு இல்லையா? அது வந்து அவருக்கு ஞாபகம் வருது. அத வச்சு தவம் பண்றாரு. அப்ப வந்து கடவுள் வந்து அவருடைய இருதயத்துல வந்து பிரகாசமா பிரகாசமா ஆ காட்சி அளிக்கிறார். ஓகேவா? ஸோ ஆ இதுல நாரதர் சொல்றாரு பாருங்க. ஆ उच्छिष्ट लेपान अनुमोदितो विधेहि उद्यते एवं प्रवृत्तस्य पशु तत् से तत्तः एवात्म रुचि प्रयोजते. ஸ்ரீமத் பாகவத்ல 1.5.25 சொல்றாரு. நாரதர் தன்னுடைய முந்தைய பிறவியை பற்றி வியாசதேவரிடம் சொல்றார்.
4 மாதம் அந்த சிறுவனாக இருந்தார் இல்லையா, அதுதான் சொல்றாரு. நான் அவங்களோட இஷ்டத்தை வந்து அவங்களோட பர்மிஷனோட தான் சாப்பிட்டேன். அதற்கு வந்து பாத்தீங்கன்னா விளைவு வந்து பக்தி அவருக்கு கிடைச்சிச்சு. ஓகே. சாதுக்களுடைய சேவை செய்து சாதுக்களுடைய உச்சிஷ்டத்தை சாப்பிட்டு அவருடைய இதயம் என்னாச்சு, படிப்படியாக பெற்று சொல்றாங்க. அப்புறம் ஸ்ரவண கீர்த்தனம் மூலம் இடையறாத தொண்டையை சுவைக்க ஆரம்பிச்சேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் சாது சங்கா. ஓகேவா? தகுதி எதுவுமே தெரியல, படிப்போ எதுவுமே தெரியல. ஸ்ரத்தா சாது சங்கா, கிருஷ்ணர் மேல நம்பிக்கை வைக்கணும். தூய பக்தர்களோட சவகாசம் தத்ரான்வகம் கிருஷ்ண கதா. மாதாஜி எனக்கு கொஞ்சம் ஹோஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. ஆறுமுகம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. பிரபு எங்களுக்கு அது வரமாட்டேங்குது மாதாஜி. நமக்கெல்லாம் வராது மாதாஜி. அவர் தான் ஹோஸ்ட் ஆயிருக்காரு. அவர் தான் நம்மள ஹோஸ்ட் பண்ணாதான் நான் ஷேர் பண்ண முடியும். பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மாதாஜி அவங்களுக்கு கால் பண்ணுங்க, சங்கரவேணி மாதாஜி. ஓகே மாதாஜி. ஸோ சாதுக்களோட உறவு கொண்டதுனால ஹரே கிருஷ்ணா, நான் பேசுறது கேக்குதா மாதாஜி? கேக்குது மாதாஜி. ஓகே. ஸோ சாதுக்களோட சவகாசம் வச்சுக்கிட்டு பகவானின் புகழ கேட்டு பாடுவது நாரத ருசியை பெற்றார் இல்லையா? ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்தி தொண்டுல பேராவலை வளர்த்து கொண்டாரு. எனவே வேதாந்த சூத்திரத்தில் விளக்கப்படி பிரகாஷ்ச கர்மன் எப்யா எப் யாசாத், ஒருவன் பக்தி தொண்டில் செயல்களில் ஈடுபட்டிருந்தால் அவனுக்கு அனைத்தும் தாமாகவே தெளிவாகி அவற்றை புரிந்து கொள்கின்றான். ஸோ நம்ம பக்தி பண்ண ஆரம்பிச்சா போதும், எல்லாத்தையும் தானா கடல் கொடுக்கிறாரு. இதுதான் வந்து பிரத்யக்ஷ நேரடியான அனுபவம் என்று அழைக்கப்படுகிறது. இவர் பாருங்க, அவருக்கு செஞ்சாரு, அவருக்கு சேவையும் செஞ்சாரு, பிரசாதத்தையும் ஏத்துக்கினாரு இல்லையா? அதனால இப்போ அவர் வந்து நேரடியா என்ன பண்றாரு, கடவுளையே பார்த்தாரு இல்லையா? தர்மியம் என்றால் தர்மத்தின் பாதை என்று பொருள். நாரதர் உண்மையில் ஒரு வேலைக்காரியின் மகனாக இருந்தார். பள்ளி செல்லும் வாய்ப்பு அவருக்கு இல்லை. அப்ப வந்து எஜுகேஷனும் இல்ல, பொருளாதாரத்திலயும் இல்ல, எந்த தகுதியுமே தேவையில்லை. அவர் வெறுமனே என்ன பண்ணாரு, தாய்க்கு வந்து உதவி செஞ்சுட்டு வந்தாரு. அதிர்ஷ்டவசமாக சில பக்தர்களுக்கும் அவங்க அம்மாவும் சேவை செஞ்சுட்டு வந்தாங்க. அந்த வாய்ப்பு மகனுக்கும் கிடைச்சிச்சு இல்லையா? அதனால அவருக்கு வந்து பக்தர்களோட உறவால தர்மத்தின் மிக உயர்ந்த குறிக்கோளை அடைந்தார் இல்லையா? சோ சோ பக்தி தொண்டே, ஸ்ரீமத் பாகவதத்துல கூட என்ன சொல்லிருக்காங்க, பக்தி தொண்டே சிறந்தது, தர்மத்தின் மிக உயர்ந்த குறிக்கோளாகும். சவை பும்சாம் பரோ தர்மோ யதா பக்திர் அதோக்ஷஜக. பக்தி தொண்டினை அடைவதே தர்மத்தின் மிக உயர்ந்த பக்குவ நிலை என்பதை சாதாரண தர்மத்தை பின்பற்றுவோர் பொதுவாக அறிவதில்லை. ஓகேவா? சோ 8ஆம் அத்தியாயத்துல கடைசி பதத்துல நாம என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேதேஷு யக்னேஷு தப்ப சுச்சைவ, தன்னுணருக்கு வேத ஞானம் அவசியமாகும். ஆனால் இங்கே குருகுலத்திற்கு ஒருபோதும் செல்லாத போதிலும் வேத கொள்கையில் தேர்ச்சி பெறாத போதிலும் நாரதர் வேத கல்வியின் மிக உயர்ந்த பலன்களை அடைந்தார்ன்றதை நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ இதுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை. அதுதான் போன ஸ்லோகத்திலயும் நம்ம படிச்சோம். தர்மத்தின் கொள்கைகளை முறையாக செயலாற்ற போதிலும் மிக உயர்ந்த பக்குவ நிலை ஒருவன் உயர்த்தும் அளவிற்கு இந்த வழி முறை மிகவும் சிறந்ததாகும். ஓகேவா? அது
சோ ஆச்சரியவான் புருஷோ வேத கல்வி அறிவு இல்லாதவனாக இருந்தாலும், வேதங்களை ஒருபோதும் படிக்காதவனாக இருந்தாலும், பெரும் ஆச்சாரியர்களுடன் தொடர்பு கொள்பவன் தன்னை உணர்வதற்கு தேவையான எல்லா ஞானத்தையும் அடைந்து விடுகிறான். ஓகேவா? சோ காலேஜுக்கு போனோம், டிகிரி வாங்கணும் அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. பக்தி வச்சுக்கோங்களேன். ஹரே கிருஷ்ணா வந்து அடைய முடியும். பக்தி தொண்டின் வழிமுறையை மிகவும் மகிழ்ச்சிகரமாக சுசுகம். ஸோ இது யார் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து என்ன கிடைக்குது? சந்தோஷம் கிடைக்குது. ஷவனம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் என்பதை உள்ளடக்கியதால் பகவானின் பெருமைகளை பற்றி கீர்த்தனங்களை திவ்ய ஞானத்தை பற்றி அங்கீகரிக்கப்பட்ட ஆச்சாரியர்கள் மூலமாக இதை வந்து நம்ம வாங்கிக்கிறோம். தத்துவ சொற்பொழிவுகளை ஒருவன் எளிமையாக கேட்கலாம். ஓகே, அமர்ந்த நிலையை அவன் கற்றுக்கொள்ளலாம். பின்னர் பகவானுடன் படைக்கப்பட்ட அருமையான அறுசுவை உணவுகளை உண்ணலாம். பக்தி தொண்டு ஒவ்வொரு நிலையிலும் இன்பமயமானது. மிகவும் வறுமையான நிலையிலும் பக்தி தொண்டினை செயலாற்ற முடியும். பகவான் கூறுகிறார், பத்திரம் புஷ்பம் பலம் தோயம். இல்லையா? பக்தன் வந்து அன்போடு எதை கொடுத்தாலும் அவர் ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாரு. ஒரு இலை, பூ, கனி எதை கொடுத்தாலும் அவர் வந்து நீர் எதை கொடுத்தாலும் ஏத்துக்கிறதுக்கு ரெடியா தான் இருக்காரு. நம்மளும் அதை சமர்ப்பிக்கிறதுக்கு ரெடியா. ஓகேவா? சோ பக்தன் பகவானின் தாமரை திருவடியில் சமர்க்கப்பட்ட துளசி இலைகளை சுவைத்தால் சனாத குமாரர்கள் வந்து மாமுனிவர்களா போன்ற மாமுனிவர்கள் சிறந்த பக்தர்கள் ஆனார். அவங்க வந்து பாத்தீங்கன்னா மாமுனிவர்களா இருந்தாங்க. கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட துளசியை நுகர்ந்ததுனால அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா சிறந்த பக்தர்கள் ஆனார்கள். ஓகேவா? பக்தி தொண்டில் தான் வந்து பாத்தீங்கன்னா நித்தியமானது என்று கூறப்படுகிறது. ஸோ இங்க வந்து யாரோட லைஃப் ஸ்டோரி பார்த்தோம், ஒரு மிருகாரியுடைய கதையை பார்த்தோம், நாரதர் முனியோடைய வாழ்க்கையை பார்த்தோம், சனத்குமார்களுடைய பிரம்மபுத்திரர்களுடைய வாழ்க்கை மாற்றம், முனிவர்களா இருந்து பக்தர்களா இருக்க விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? சில சமயங்களில் பெயரளவிலான பக்தி தொண்டினை ஏற்கின்றனர் கொஞ்சம் பேர். இருப்பினும் முக்தி பெறும் வரை பக்தி தொண்டையை தொடரலாம். ஆனால் இறுதியில் முக்தி அடைந்தவுடன் நாமும் கடவுளுடன் ஒன்றாகிவிடும். இது வந்து அருவவாதியோட கருத்து. இத்தகைய தற்காலிகமான சந்தர்ப்பவாத பக்தி தொண்டு தூய பக்தி தொண்டாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஓகே, உண்மையான பக்தி தொண்டு முக்திக்கு பின்னும் தொடர்கிறது. ஏன்னா அங்கேயும் போயிட்டு அவருடைய நித்திய லோகத்துல போயிட்டு நம்மளுக்கு வந்து சேவை செய்ய முடியும். அவருக்கு பக்தன் கடவுளின் ராஜ்யத்தில் உள்ள ஆன்மீக கிரகத்தில் செல்லும் போது அங்க பரமபுருஷ பகவான் தொண்டில் ஈடுபடுகிறான். ஓகேவா? ஓகே, அவனை வந்து அவனோட இரண்டரை கலக்கணும்னு சொல்லிட்டு அவன் முயற்சி செய்யறதில்லை. ஓகே, ஸோ பகவத்கீதையில் காண இருப்பதை போல உண்மையான பக்தி தொண்டு முக்திக்கு பிறகுதான் தொடங்குகிறது. ஸோ அசலான பக்தி எங்க தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா முக்திக்கு பிறகுதான் தொடங்குதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஒரு முக்தி அடைந்த பிறகு பிரம்மனில் நிலை பெற்றிருக்கும் போது பிரம்மபூத அவனது பக்தி தொண்டு ஆரம்பமாகிறது. சம சர்வேஷு பூதேஷு மத் பக்திம் லபதே பராம். கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம் போன்ற எந்த யோகம் பயிற்சி செஞ்சாலும் யாரும் பரம புருஷனை அணுக முடியாது. ஸோ அவர் அணுகணும்னா என்ன பண்ணணும்? பக்தி யோகம் தான் பண்ணணும். ஸோ பக்தி யோகம் பண்ணி முக்தி பண்ணி அதுக்கு பிறகுதான் அசலான பக்தி தொண்டு ஆரம்பிக்கிறது. அந்த யோக முறைகளின் மூலம் பக்தி யோகத்தை நோக்கி சற்று முன்னேறலாம். ஓகே, ஸோ பக்தி தொண்டுக்கு நிலைக்கு வராம பரமபுருஷ பகவானை யாரும் புரிஞ்சிக்க முடியாது. ஓகேவா? ஸோ குறிப்பாக ஸ்ரீமத் பகவத்கீதை, பாகவதம் போன்ற தன்னை உணர்ந்த ஆத்மாக்களிடம் கேட்டு தூய்மை அடையும் போது ஆனால் கிருஷ்ணரின் விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ள முடியும் என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏவம் பிரசன்ன மனசோ பகவத் பக்தி யோகதக. ஒருவனது இதயம் எப்போதும் எல்லா அபத்தங்களிலிருந்து தூய்மை அடைகிறதோ அப்போது கடவுள் என்றால் என்ன என்பதை அவன் புரிந்து கொள்ள முடியும். இவ்வாறாக கிருஷ்ண உணர்வு எனப்படும் பக்தி தொண்டு எல்லாவித கல்விக்கு, எல்லா விதமான ரகசியமான அறிவிற்கு அரசனாக விளங்குகிறது. என்ன சொல்றீங்க? இருதயம் தூய்மை அடையணும் இல்லையா? அப்பதான் அவனுக்கு வந்து கடவுள் என்னன்றத புரிஞ்சிக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ எல்லா மாசத்துல இருந்து நம்ம வெளியே வரணும்னா அதுக்கு ஒரு வழி என்ன? நம் மகா மந்திரத்தை சொல்றது. ஓகேவா? ஸோ இதுவே தர்மத்தின் மிக தூய்மையான ரூபம், கஷ்டமின்றி மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றப்படக்கூடியது.
எனவே அனைவரும் இதனை ஏற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்லிட்டு பிரபுபாதா இங்க முடிக்கிறார். ஸோ பக்தி தொண்டு தான் சால சிறந்தது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. அதை ஏத்துக்கிட்டு நம்ம பக்தி பண்ணணும். ஓகே, ரொம்ப ஆழமான கருத்து இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுதான் வந்து ராஜவித்யா ராஜகுய்யம் பவித்ரம் இதம் உத்தமம். ஓகே, ஸோ நம்ம இங்க முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. பிரபு சேஞ்ச் பண்ணாரா? வாஞ்சா கல்பத்தருப்பியஸ்ய கிருபா இல்ல. சிந்து பயவச்ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय ஜெய் जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय ஜெய். नामाचार्य रविदास ठाकुर की जय. जय ஜெய். श्रीमद् भगवद गीता की जय ஜெய். हरे कृष्णा महामंत्रा की जय. जय ஜெய். All glories to assembled devotees. Hare ஹரே Krishna. கிருஷ்ணா. हरे कृष्णा All glories to Guru and Gauranga. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा So Hare Krishna பிரபு. மாதாஜி அவர் கால் பண்ணீங்களா மாதாஜி? பண்ணேன் மாதாஜி. ரெங்க போச்சு. பிரபுஜி எடுக்கல. இன்னொரு முறை ட்ரை பண்ணுங்களேன். என்ன ஓகே இது மாதாஜி. லைவ் போயிட்டு இருக்குது, நம்ம எண்ட் பண்ணிடலாம். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரபு மாதாஜி, பிரபுஜி டிராவலிங்ல இருப்பாங்க போல மாதாஜி. நான் லைன்ல வரேன்னு சொல்லிட்டு வச்சிட்டாங்க பிரபுஜி மாதாஜி. இல்ல மாதாஜி, அவரு அது எதுவும் பண்ண தேவையில்ல. இந்த ஓஸ்ட மாத்த சொல்லுங்க மாதாஜி. அதுதான் மாதாஜி நான் சொன்னேன் மாதாஜி. பிரபுஜிக்கு புரியல போல, டிராவலிங்ல இருக்கிறாங்க. சரி, இன்னொரு தடவை சொல்றேங்க மாதாஜி. ஏன்னா இது லைவ் போயிட்டே இருக்குது, அவருக்கு தெரியாம இருக்கும். அதனால ஒரு நிமிஷம் பிரபுன்னு சொல்லிட்டு ஜூம் நீங்க ஹோஸ்டா இருக்கீங்கன்னு அந்த விலாவரியா சொல்லுங்களேன். ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. வசந்தி சிவ மாதாஜி, அசைன்மெண்ட் எவ்வளவு தூரம் இருக்குது? அசைன்மெண்டா மாதாஜி? நான் கம்ப்ளீட் பண்ணல. கம்ப்ளீட் பண்ணுங்க. ஓகே மாதாஜி. பிரபுஜி நான் பேசுறது ஒரு கேட்கல பிரபுஜி. அட்டன் பண்றாங்க மாதாஜி. அட்லீஸ்ட் ஜூமை எண்ட் பண்ணுங்கன்னு சொல்லுங்க மாதாஜி. அது அதான் மாதாஜி, டிராவலிங்ல இருக்கிறாங்க. நான் பேசுறது எதுவுமே அவர் கேட்க மாட்டேங்குது போல. அதனால பதில் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. கட் ஆயிடுச்சு மாதாஜி. மாதாஜி வணக்கம் மாதாஜி. பிரபு, நீங்க வந்து இந்த மீட்டிங் எண்ட் பண்ணுங்க பிரபு ப்ளீஸ். நல்ல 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 இப்ப நீங்க பண்ணுங்க அந்த எண்டு. மேல ஜூம் இருக்கு இல்லையா, எண்டுன்னு இருக்கும் பாருங்க, அது மேல டச் பண்ணுங்க.